ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் எல்லா பக்தர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த இதுல பக்தி சதாச்சார கோர்ஸ்ல இன்னைக்கு பலராம அவதாரம் பார்க்க போறோம். 8வது அவதாரமான ஆக்சுவலி கிருஷ்ணா அவதாரம் சொல்லுவோம். பட் கிருஷ்ணா தான் எல்லாமே இல்லையா, எல்லாம் கிருஷ்ணோட இன்கார்னேஷன் தானே. அதனால பலராம அவதாரம் போட்டுருக்கு. நிறைய கிருஷ்ணரோட கதைகள் தான் இதுல இருக்கும். பட் நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. சோ நம்ம இன்னைக்கும் அடுத்த கிளாஸ்மா பாதி பாதியா போட்டு who's taking பிரணதி? யார் கொஞ்ச நாள் எடுக்கலையோ ஜெயலட்சுமி மாதாஜி எடுப்போம். ரொம்ப நாள் கையில் வந்திருக்கா இல்லையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, முடியுமா படிக்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்லை மாதாஜி, உங்களால ஃப்ரீயா இருக்கீங்களா? இல்ல ஃப்ரீயா தான் இருக்கேன் மாதாஜி, படிக்கிற பாடமே இல்லை. இல்லைங்க மாதாஜி. ஓகே ஓகே, டோன்ட் வரி மாதாஜி, இதெல்லாம் ஓகே, நோ ப்ராப்ளம். ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, நம்ம அப்புறம் பேசுறேன். நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். என்ன மாதாஜி, தைரியமா இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற யாரு படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு? எனிபடி? பத்ரிநாத் பிரபுஜி, நீங்க படிச்சிருக்கல இதுக்கு முன்னாடி? இல்லையே, நீங்க செகண்ட் கிளாஸ் தானே, உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் பிரணத்தி எல்லாம்? இல்ல மேடம், ஸ்லோகாஸ்லாம் படிச்சது இல்ல மேடம். ஓகே ஓகே, நீங்க இப்போ கொஞ்சம் கிளாஸ் கேட்டுட்டு இருந்தா வந்துரும். அருள் செல்வம் பிரபுஜி, ரொம்ப நாள் ஆச்சு உங்க வாய்ஸ் கேட்டு. சொல்றேடா, தரவா எடுத்த இப்போ படிக்கிற மாதாஜி. தெரியுமா? படிக்கிறடா? படிக்கிற மாதாஜி. படிங்க. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய தேவாய. ஓ அஞ்ஞான திமிராந்தயஸ்ய ஞானாந்தஸ்ன ஷகலாய சரு உத்மீலதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் காபிதம் ஏன பூதலே ரூபக கதா மகியம் கதாசி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் ஜக்ரஜாதம் சக கண ரகுநாதன் விதம் ச ஜீவம் சாத்வதம் சவாத்ம் பரிஜன சகீதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கன லலிதாம் ஸ்ரீ விஷாகன் விதாம் ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே ஸ்வரதனவஸ்ரீ ராதே விருந்தாவனேஸ்வரி. பிருந்தாவனம் பிரபுஜி, பிருந்தாவனேஸ்வரி. பிருந்தாவனம் சொல்றோம் இல்லையா? பானு சுகித தேவி மாமி ஹரிப்பிரியே. இப்ப வேற இது யார்கிட்டயே சொல்றேன். தீபா செல்வம் மாதாஜி எடுக்கிறீங்களா? ஓகே, இந்த சைடு நீங்க எடுங்க. வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச வாஞ்சா கல்பதருஷ கிருபா சிந்து ஏவச்ச பதினானாம் பவனோப்யோ வைஷ்ணவாப்ய நமோ நமக. நமோ பிராமணிய தேவாய கோ பிராமணிய சிதாதய ஜகஸ்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகா வதாந்தாய கிருஷ்ணாய பிரேம பிரதாய தே. கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌர திவிஷ நமக. குரவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய ததத் பக்தாய நமோ நமக. நமகே ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணாய பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் நிதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரணி நிர்விலேஷ சூன்யவாதி பாசாத தேஷதாரிணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத் கதாதர
श्री वासादि गौर भक्त वृत हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे வைவா டெஸ்ட் கிருஷ்ண மாதிரி மாதாஜி. வச்சு நம்ம சொல்லி சொல்றேன் இல்லையா, அதனால அடுத்த வாரத்துல எல்லாரும் ப்ரிப்பேர்டா இருங்க. ஓகே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிற குழந்தைகளுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், எப்ப நம்ம பேரை கூப்பிட்டு தான் நம்ம சொல்லணுமே அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஓகே ஓகே. ஆடியோ அனுப்பியிருக்கேன், இந்த இது அனுப்பியிருக்கேன், லிரிக்ஸ் அனுப்பியிருக்கேன். அப்போ நீங்க எல்லாம் படிக்கிறது இல்ல, நிறைய மிஸ்டேக் வருது. தமிழ் தான், தமிழ்ல கூட நீங்க மிஸ்டேக் பண்றீங்க. ஓகே, இப்போ இன்னைக்கு வந்து பகவான் பலராம அவதார். இதுல வந்து நான் ஒரு சின்ன அந்த பாட்டு போட்டிருக்கேன், சின்னதுதான், 4 ஸ்டான்ஸா தான். நம்ம அந்த இது தசாவதாரம் தானே எப்பவும் பாடுறோம் இல்லையா, அது இல்லாம இது வந்து நம்ம பஞ்சதத்துவ மந்திரம் வந்து இது சொல்றோம் இல்லையா, அந்த இவர் என்னது பலராமரோட அவதாரம் நித்யானந்த பிரபு, நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர அதெல்லாம் சொல்றோம் இல்லையா, அதுல நித்யானந்த பிரபு யாரு, பலராமரோட அவதாரம். சோ அவரோட பேர்ல இந்த ஒரு பாட்டு இருக்கு, விச் இஸ் அ வைஷ்ணவா சாங். சோ ஐ செலக்டட் திஸ். என்ன சின்னதுதான், இப்போ இதுல போட்டுட்டேன் நான். இப்போ இது ஜஸ்ட் இது சின்ன, ரொம்ப சிம்பிள் தான். இட் வில் உங்களுக்கு ஒன்னு ஆடியோ அனுப்புறேன், மாதாஜியோட ஆடியோ இருக்கு, அதுவும் நான் அனுப்புறேன். அண்ட் இந்த இதுவும் அனுப்புறேன், லிரிக்ஸும் அனுப்புறேன். ஓகே, சோ யூ கேன் லேர்ன் அட் ஹோம். निताय पद कमला कोटि चंद्र सुशीतला, जे छाया जगत जुदाई, जे छाया जगत जुदाई, हेनो निताय बीने भाई, राधा कृष्ण पाई ते नाय, दृढ़ कोरि धरो निताय पाय, दृढ़ कोरि धरो निताय पाय. से संबंध नाही जार, बृड़ा जन्म गेलो तार, से पशु बोधो दुराचार, से पशु बोधो दुराचार, निताय ना बोलिलो मुखे, माजिलो संसारा सुखे, विद्याकुले की कोरी बेतार, विद्याकुले की कोरी बेतार, अहंकारे मत्ता होया, अहंकारे मत्ता होया, निताय पद पासरिया, असत्ये रे सत्य कोरिबानी, असत्ये रे सत्य कोरिबानी, निताये करुणा हबे, ब्रजे राधा कृष्ण पबे, धरो निताय चरण दुखानी, धरो निताय चरण दुखानी, नितायेर चरण सत्य, नितायेर चरण सत्या, तहारा सेवका नित्या, निताय पद सदा कोरो आशा, निताय पद सदा कोरो आशा, नरोत्तम बोधो दुखी, निताय मोरे कोरो सुखी, राखो रांग चरणेर पाशा, राखो रांग चरणेर पाशा, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. It's a very small song and ஒரே மெட்டல் தான் அது போயிட்டே இருக்கும், அதனால இட்ஸ் இன்ட்ரெஸ்டிங். ஆனா மாதாஜி பாடுறது ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறது, ஏன்னா வித் பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் கேட்கறது. அண்ட் இது வந்து என்ன லாங்குவேஜ்னா, இது ஒரியா லாங்குவேஜ்னா நமக்கு புரியாது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகே, இப்போ இது வந்து கொஞ்சம் எகைன் ப்ரிஃபேஸ், எல்லா அவதாரத்துக்கும் நம்ம அந்த மாதிரி பண்றோம். ஆனா கிருஷ்ண அவதாரம், இந்த இது பலராம அவதாரத்துக்குள்ள நமக்கு வேண்டவே வேண்டாம், இன்னும் இருந்தாலும் என்ன கொஞ்சம் ஒரு ப்ரிஃபேஸ் கொடுத்துருக்கேன். எனிபடி கேன் ஃபர்ஸ்ட். தீபா செல்வம் மாதாஜி பேர் தெரியாது, மாதாஜி படிக்கிறதா? ஹரே கிருஷ்ணா. தீப செல்வன் மாதாஜி. ஓகே மாதாஜி. கிருஷ்ணரே பகவத்கீதையில் அவர் பரமபுருஷர் என்று விளக்கியுள்ளார். பகவான் இறங்கியவுடன் அவதாரம் விஷ்ணுவிடமிருந்து வெளிப்படுகிறது. மகாவிஷ்ணு அல்லது கரணோ ததா சாயி விஷ்ணு தன் ஜடப்பொருள்
உருவாக்கத்தின் மூல காரணம். அவரிடமிருந்து கர்போத கஷாயி விஷ்ணு விரிவடைகிறார். பின்னர் ஸ்ரீ ரோத கஷாயி விஷ்ணு பொதுவாக இந்த பௌதிக பிரபஞ்சத்துக்குள் தோன்றும் அனைத்து அவதாரங்களுக்கும் ஸ்ரீரோத கசாயி விஷ்ணுவிடமிருந்து முழுமையாக விரிவாக்கங்கள் ஆகும். ஆனால் கிருஷ்ணர் தோன்றும் போது அனைத்து விஷ்ணு விரிவுகளும் அவருடன் இணைகின்றன. கிருஷ்ணரின் வெவ்வேறு விரிவாக்கங்கள், அதாவது நாராயணா 4 மடங்கு விரிவாக்கங்களாக வாசுதேவர், சங்கர்ஷணன், பிரதயும்னன் மற்றும் அதிருத்ரன், அத்துடன் பகுதி விரிவாக்கமான மஸ்தயம், மீனனின் அவதாரம் மற்றும் பிற யுக அவதாரங்கள், 1000 ஆண்டு ஆன அவதாரங்கள் மற்றும் மதுவந்தன அவதாரங்கள், மன்வந்தர அவதாரங்கள், மனுஷன் அவதாரங்கள் அனைத்தும் ஒன்றிணைந்து பரம புருஷரான கிருஷ்ணரின் உடலுடன் தோன்றுகின்றன. கிருஷ்ணரே நிறைவான முழுமையுடையவர். மேலும் அனைத்து விரிவாக்கங்களும் அவதாரங்களும் எப்போதும் அவருடன் வாழ்கின்றன. கிருஷ்ணர் தோன்றும் போது அவருடைய அனைத்து விரிவாக்கங்களும் அவருடன் தோன்றும். கிருஷ்ணர் தனது மூத்த சகோதரர் என்று அழைக்கப்படும் பலராமருடன் பலதேவா தோன்றினார். பலராமன் 4 மடங்கு விரிவாக்கத்தின் சங்கர்ஷனின் தோற்றம். பலராமன் என்பது கிருஷ்ணரின் முழுமையான விரிவாக்கம் ஆகும். சுகதேவ கோஸ்வாமி கிருஷ்ணரின் பொழுது போக்குகளை கேட்பதும் பாடுவதும் மிகவும் மங்களகரமானது. இந்த செயல்முறைகள் சம்பந்தப்பட்ட 3 வகையான மனிதர்களை தூய்மைப்படுத்துகிறது என்று கூறினார். கிருஷ்ணரின் ஆழ்நிலை தலைப்புகளை படிப்பவர், அத்தகைய தலைப்புகளை கேட்பவர் மற்றும் அவரை பற்றி கேட்பவர். இந்த பொழுது போக்குகள் பகவான் விஷ்ணுவின் கால் விரலில் இருந்து பாயும் கங்கை நீரை போன்றது. அவை 3 உலகங்களையும் மேல், நடுத்தர மற்றும் கீழ் கிரக அமைப்புகளையும் தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அவசரமா படிக்கிறதுனால தப்பு வந்தது. அதனால கொஞ்சம் நிதானமா படிக்கலாம். நோ ப்ராப்ளம். நான் 2 பாகமா பிரிச்சிருக்கேன். எஸ், ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இது இதான் இப்ப காரணோதக சைவ். இது நமக்கு தெரியும் எல்லாமே கிருஷ்ணர் தான் முதல்ல. ஆனா அவர் விஷ்ணுவோட அவதாரமா ஒரு இதுலயும் வர. இப்போ ஃபர்ஸ்ட் இது என்னது, காசல் ஓஷன்ல காரணோதக சாய் விஷ்ணு இருக்கார். அவர்கிட்ட இருந்து வந்த என்ன விஷ்ணு, கர்ப்போதக சாய் விஷ்ணு. அந்த கர்ப்போதக சாய்னாக்க என்னது, அந்த காரணோதக சாய், நீங்க அந்த பிக்சர் இது பண்ணலாம், திங்க் பண்ணலாம். அவர் அப்படியே படுத்துட்டு இருப்பார். அவர் மூச்சு காத்துல இருந்து ஒரு அண்டங்கள் வரும். அண்டங்கள் தான் என்னது, 14 உலகம் உள்ள அண்டங்கள். ஒரு அண்டம் நம்ம நினைக்கிறோம் நம்ம இருக்கிற அண்டம் தான் ஒரு அண்டம். அப்படி இல்லை, பல கோடி 1000 கோடி அண்டங்கள் வந்துட்டே இருக்கு. அதே போல அது அனிலேட் ஆகிட்டே இருக்கும். அவர் கிரியேட் பண்ணிட்டே இருக்க, அழிக்கவும் செய்யறாரு. சோ அது அந்த மாதிரி நிறைய அண்டங்கள் இருக்கு. ஈவன் சயின்சஸ் இது ப்ரூவ் பண்ணல, பட் தேர் ஆல்சோ சஜஸ்ட் இது பண்றாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்லுவா, தேர் ஜஸ்ட் ஃபைன் சொல்றா. இன் ஜெனரல் தேர் சேயிங் இந்த மாதிரி நிறைய அண்டங்கள் இருக்கு அப்படின்னு. அப்புறம் அந்த ஒரு அண்டத்துக்குள்ள என்ன இருக்கு, கர்ப்போதக சாய் விஷ்ணு இருக்கு. கர்ப்போதக சாய்னா தெரியும் இல்லையா, ஒரு கர்ப்பம் உள்ள ஸ்திரீனா எப்படி இருப்பார், அவருக்குள்ள அந்த ஸ்திரீக்குள்ள ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒரு கர்ப்போதக சாய் விஷ்ணுக்குள்ள பேரோட விஷ்ணு இருக்கார். அவர் பேர் க்ஷீரோதக சாய் விஷ்ணு. அவர் பார்க்கடல், அதான் அவர் பார்க்கடல்ல இருக்கிற அந்த இவர். அப்புறம் பொதுவாக இதெல்லாம் கொஞ்சம் மெயின் இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கலாம். அண்ட் என்னது, கிருஷ்ணரோட அவதாரமா நிறைய பேர் தோன்றுறான். ஆனா அது என்னது, இவரோட இந்த அவதாரம் முடிஞ்சு விடுதான் அடுத்த அவதாரம் அந்த மாதிரி கிடையாது. நம்ம இப்ப பாக்குறது என்னன்னா 10 அவதாரம் பாக்குறோம் இல்லையா, அது ஒன்லி மெயின். ஒரு மத்ஸ்ய அவதாரம், அவரோட பர்பஸ்க்கு வர மத்ஸ்ய அவதாரமா அதை வேலை முடிக்கிற போறார். கூர்மா அவதாரமா வர்றார், ஏதோ அவரோட பர்பஸ்ல அது பண்றார் போறார் இல்லையா, அந்த மாதிரி. பட் ஆக்சுவலி அவர் கூடவே பிளீனரி எக்ஸ்பேன்ஷன், விரிவாக்கம்னு போட்டிருக்கலையா, அதான் அவர் எக்ஸ்பேன்ஷன், அவரோட எக்ஸ்பேன்ஷன். இப்ப பலராம இருக்கிறது என்னது, இப்ப ராதாராணிங்கிறது என்னது, அவரோட இந்த பொட்டன்சி எக்ஸ்டர்னல் என்னது, லவ் ப்ரொஃபைல், இதுக்கு என்ன வேர்டு சொல்லுவா, அந்த பொட்டன்சி என்ன மாதாஜி, இன்டர்னல் பொட்டன்சி தான், அது வேற என்ன சொல்றான். அந்த இதுதான் ராதாராணி. அவரோடே தான். அப்புறம் பலராமர் அப்படிதான். அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி. அப்ப இந்த பெயரெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. 4 மடங்கு விரிவாக்கங்களான வாசுதேவர், சங்கர்ஷணன், பிரத்யும்னன் அண்ட் அனிருத்தன், இவா எல்லாருமே நாராயணன். ஃபர்ஸ்ட் நாராயணன், அதுக்கப்புறம் மன்வந்தர அவதாரங்கள்.
அப்புறம் மீன அவதாரம், இந்த மாதிரி எல்லா இதுலயும் அவரோட அம்சம் தான். இப்ப நம்மளே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட் தானே சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ இது வந்து அவர் எல்லா இடத்துலயும் இருக்கார், எல்லா இடத்துலயும் தோன்றார். பலராமர் 4 மடங்கு விரிவாக்கத்தின் சங்கர்ஷனின் இது மறைக்கிறது, சங்கர்ஷனின் தோற்றம். பலராமன் என்பது கிருஷ்ணன் முழுமையான விரிவாக்கம் ஆகும். அப்ப சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்ற லாஸ்ட்ல, இவரை பத்தி கேட்கறதும் படிக்கிறதும் இது இருந்ததுனாக்கா, அதான் எதுவுமே நம்ம இது ஒவ்வொரு அவதாரத்தையும் பாக்குறோம். இதை கேட்கறவாளுக்கு நல்ல புண்ணியம் வரும், எல்லா பாவங்கள் போகும் அப்படி இப்படி சொல்லும் போது இவரும் அந்த மாதிரி சொல்றார். சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்ற, கிருஷ்ணரின் தூய்மைப்படும் கூறினார் என்ன கோஸ்வாமி, கிருஷ்ணரின் பொழுதுபோக்குகளை பாஸ்ட் டைம்ஸ கேட்கிறவா கிருஷ்ணரின் பொழுதுபோக்குகளை கேட்பது. இப்ப நம்ம எல்லாம் கேட்டுன்னு தான் இருக்கோம் இல்லையா, அவரோட பாஸ்ட் டைம்ஸ் கேட்கிறோம். அண்ட் பாடுவது நம்ம படிக்கிறோம். இப்ப எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கிறது இல்லையா, ஸ்லோகம் படிக்கிறோம், இந்த மாதிரி மீனிங் படிக்கிறோம், அந்த மாதிரி சொல்றவாளுக்கு கேட்கிறவாளுக்கு. அண்ட் இது மிகவும் ஒண்ணு விட்டு போயிடுத்தேன். சுகதேவ கோஸ்வாமி கிருஷ்ணரின் பொழுதுபோக்குகளை கேட்பதும் பாடுவதும் மிக மங்களகரமானது. 2 தான் 3 இருந்தது. ஓகே, இந்த செயல்முறைகளில் சம்பந்தப்பட்ட 3 வகையான மனிதர்களை தூய்மைப்படுத்துகிறது என்று கூறினார். கிருஷ்ணரின் ஆழ்நிலை தலைப்புகளை ஒன்லி டைட்டில் மாத்திரம், அவர் இப்படி அவர் எங்க போனார் வந்தார் இது மாத்திரம் படிச்சுட்டு போவான். அந்த தலைப்புகளை மாத்திரம் படிக்கிறவா அது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் யாரு, அத்தகைய தலைப்புகளை கேட்பவர் மற்றும் அவரை பற்றி கேட்பவர். அப்போ கிருஷ்ணன் அங்க போய் என்ன பண்ணார், இப்ப நம்ம வந்து மதுரா போறார், ஓகே மதுரா போனார், பட் மதுரால போய் என்னெல்லாம் பண்ணார், விருந்தாவனத்துல இருந்தார், விருந்தாவனத்தை என்னெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணார் அப்படி கேட்டுன்னு தெரியறவா, அது 2வது கேட்டகரி. அப்புறம் மற்றும் அவரை பற்றி கேட்ப. இந்த பொழுதுபோக்குகள் பகவான் விஷ்ணுவின் கால் விரலில் 3 நிலை போட்டிருந்தேன். கிருஷ்ணர் ஆழ்நிலை தலைப்புகளை படிப்பவர், அத்தகைய தலைப்புகளை கேட்பவர் மற்றும் அவரை பற்றி கேட்பவர். தலைப்புகளை கேட்ப சில பேர் படிக்கிறான், சில பேர் அந்த டைட்டில் கேட்கிறான் அண்ட் அதை பத்தி உள்ள ஃபுல் பாஸ்ட் டைம்ஸ் இது டீடைல படிக்கிறோம். இவ எல்லாருக்குமே இந்த 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பீப்புள் போட்டிருக்கு. இந்த பொழுதுபோக்குகள் பகவான் விஷ்ணுவின் கால் விரலில் இருந்து பாயும் கங்கை நீரை போன்றது. அந்த கங்கை நீர் ஏன் அவ்வளவு பவித்திரமானது, அது 3 உலகத்தையும் பவித்திரமாக்குகிறது இல்லையா. அப்ப அந்த மாதிரி மேல் நடுத்தர மற்றும் கீழ் கிரக அமைப்புகளையும் தூய்மைப்படுத்துகிறது. அந்த மாதிரி இப்ப நம்மளும் தூய்மை ஆகி விடுவோம் இவரோட கதையெல்லாம் கேட்க. ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் ஒரு ப்ரிஃபேஸ் இருந்தது பாகவதத்துல. எஸ், ஜெயஸ்ரீ மாதாஜி என்ன டிப்பணி ஏதாவது யாருக்காவது அந்த மாதாஜி வரலையா, இல்லாட்ட அந்த மாதாஜி ஏதாவது சொல்லிட்டு இருப்பா. இட் வாஸ் a nice ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. அந்த மாதாஜி நிறைய இப்போ கிளாஸ் எல்லாம் போறா, படிக்கவும் செய்யறா. சோ உங்களுக்கு ஏதாவது ஒரு நாலேஜ் இருந்தா யூ கேன் ஷேர் மாதாஜி. ஓகே, அடுத்தது யாரு, ஜி சாந்தி மாதாஜி. இங்க எனக்கு தெரியறவாள் பேர் சொல்றேன். மாதாஜி சர்வ அவதாரி கிருஷ்ண ஸ்வயம் பகவான் தான் காரத் சைத்தன்ய சரிதாமிருதா ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அனைத்து அவதாரங்களுக்கும் மாதாஜி நான் சொல்றது கேக்குறதா உங்களுக்கு? சொல்லுங்க. இது சைத்தன்ய சரிதாமிருதா ஆதி லீலா 5.4 ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகம் படிச்சு விட்டு இத படிங்க. அதான் மாதாஜி சர்வ அவதாரி படிச்சாச்சவா? ஓ படிச்சேலாம், எனக்கு கவனிக்கவே இல்லை மாதாஜி, எனக்கு தான் கேட்கல. போ திரும்பி ஒரு வாட்டி சர்வ அவதாரி கிருஷ்ண. எஸ், முதல்ல தொடங்கினேன். தேக ஸ்ரீ பலராம பரமபுருஷ பகவான் கிருஷ்ணா அனைத்து அவதாரங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிறார். பகவான் பலராமர் அவருடைய 2வது உடல். நோக்கம் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முதற் கடவுளே, முதன்மையான கடவுள், கடவுளின் அசல் வடிவம் ஆவார் மற்றும் அவருடைய முதல் விரிவாக்கம் ஸ்ரீ பலராமர் ஆவார். கடவுளின் ஆளுமை எண்ணற்ற வடிவங்களில் தன்னை விரிவுபடுத்திக் கொள்ள முடியும். வரம்பற்ற ஆற்றல் கொண்ட வடிவங்கள் வாம்ஷா என்றும், ஆற்றல்களை கொண்ட வடிவங்கள் அதாவது உயிருள்ள பொருட்கள் விபின்னாம்ஷா என்றும் அழைக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதா, நீங்க இவ்வளவு ஃபாஸ்டா படிக்கிறீங்க, என் கண்ணு போறதுக்குள்ள நீங்க படிச்சு முடிச்சுட்டு. அப்ப எனக்கு ஸ்லோவா படிக்கிறேன். நெக்ஸ்ட் இருந்து ஸ்லோவா படிக்கிறேன் மாதாஜி. வந்து உங்க ஸ்பீட்லயே படிங்க, அப்புறம் உங்களுக்கு தப்பு வரும். அதனால எனக்கு அந்த கண்ணு போறதுக்குள்ள நீங்க கீழே பரமபுருஷ வந்துட்டலாம். இது எப்போ படிச்ச சர்வாவதாரியில கேட்கவே இல்லையே நான் அப்படின்னு நினைச்சிருக்கேன். சாரி மாதாஜி, ஸ்லோவா படிக்கிறேன். நீங்க உங்க படிக்கிறாரு. ஓகே ஓகே. அப்ப இதுல இந்த நிறைய ரெஃபரன்சஸ் கொடுத்திருக்கா. சோ இட் இஸ் நாட் பாகவதம் மாத்திரம் ஒரு ரெஃபரன்ஸ் இல்லை. சைத்தன்ய சரிதாமிரதா ஆதி, அதுல 3 இது லீலைகள் உண்டு. ஆதி லீலா, மத்திய லீலா, அந்த லீலான்னு. அப்ப ஆதி லீலா 5.4 அதுலயும் கொடுத்திருக்கா. என்ன கொடுத்திருக்கா, சர்வ அவதாரி கிருஷ்ண ஸ்வயம் பகவான் தான் ஹார த்விதீய தேஹே ஸ்ரீ பலராமா. அது எப்படி படிப்பா?
சர்வாவதாரி கிருஷ்ண ஸ்வயம் பகவான். தப்பு வருது எனக்கு, அந்த ராகம் ஒரு மாதிரி பாடுவா. தான்ஹார த்விதீயா தேகே ஸ்ரீ பலராமா சர்வாவதாரி கிருஷ்ணா ஸ்வயம் பகவான தான்ஹார த்விதீயா தேகா ஸ்ரீ பலராமா. எஸ், அப்படி படிப்பாவா. ஓகே. சித்திரலேகா மாதாஜி, டியூ டு get your link and pass. சொல்லட்டுமா? எஸ். சர்வாவதாரி கிருஷ்ணா ஸ்வயம் பகவான் தன்ஹார த்விதீய தேக ஸ்ரீ பலராமா. சர்வாவதாரி கிருஷ்ண ஸ்வயம் பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அவ சைத்தன்ய சரிதாமிரத்தை ஒரு டியூன்ல படிக்கிறான், அதனால நான் அதை ட்ரை பண்ணேன். அச்சா ஓகே ஓகே. ஏன்னா சைத்தன்ய சரிதாமிரத்தை has got a different tune. அது என்ன டியூன்? that is different. கிருஷ்ண ஸ்வயம் பகவான தான்ஹார த்விதீயா தேகா. that is ராஜஸ்தானி டியூன். அதுதான் அந்த மாதிரி டியூன்ல அவ படிப்பா. ஓகே, வாட் எவர். நான் உங்களதான் கேட்டுட்டு இருந்தேன், என்ன மாதாஜி வரலையே. இல்ல ஆக்சுவலி இப்போ நான் வந்து 7 மணில இருந்து உங்களோட நம்பரை எங்க மாத்தி மாத்தி போட்டுட்டு இருக்கேன், எனக்கு வரல. அதுக்கப்புறம் இப்ப பாலாஜி கிட்ட கேட்டேன், அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க. நீங்க குரூப்ல இல்லையா மாதாஜி? குரூப்ல போடுறேனே, டெய்லி நான் போடுறேனே. இல்ல உங்க குரூப் எனக்கு வரலையே. நீங்க இதுல இல்லையா? நீங்க நிறைய கிளாஸ்ல இருக்கல, எந்த குரூப்பும்? எல்லா கிளாஸ்க்கும் அட்டெண்ட் பண்றேன், அதுல தெரியல ஆக்சுவலி. இப்ப நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. சோ இது பரமபுருஷ என்ன கொடுத்திருக்கேன்னா 2 லைன் தான், நான் எக்ஸ்பிளனேஷன் இவ்வளவு லைன். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அனைத்து அவதாரங்களுக்கும் ஆதாரமாக இருக்கிறார். பகவான் பலராமர் அவருடைய 2ஆம் உடல். அவர் மெயின், அது பக்கத்துல பலராமர் இருக்கான ஃபுல் அவருடைய பொட்டன்சியல் பலராமருக்கும் உண்டு அப்படின்னு. நோக்கம்ங்கிறது பர்பட். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் முழுமுதற் கடவுளை முதன்மொழி, அதான் இப்ப படிச்சாங்களே அதேதான். ஆகமே எண்ணற்ற வடிவங்கள் தன்னை விரிவுபடுத்தி கொள்ள முடியும். இதோட எக்ஸ்பிளனேஷன் பண்ணுங்க. இது வரம்பற்ற ஆற்றல் கொண்ட வடிவங்கள், தட் இஸ் இன்ஃபினிட் பொட்டன்சிஸ் இருக்கு. அவளுக்கு என்ன சொல்லுவா? ஸ்வாம்ஷா. ஸ்வாம்ஷன் பேரு. அண்ட் வரையுறுக்கப்பட்ட ஆற்றல்களை கொண்ட வடிவங்கள். கொஞ்சம் அந்த இவ்வளவுதான் இவாளுக்கு இந்த பியூட்டின்னு ஒண்ணு இருக்கும். பகவான் என்ன பியூட்டி உண்டு, ராதாராணிக்கு உண்டு. இல்ல லவ்விங் பொட்டன்சி எது இருக்குன்னா அது இருக்கும். அந்த மாதிரி எழுதுவாளுக்கு அந்த மாதிரி ஒரு என்ன சொல்வா கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும் இல்லையா ஒருத்தருக்கு. அந்த மாதிரி பகவானோட அம்சங்கள் எடுத்துனாக்கா உயிருள்ள பொருட்களுக்கு அதுக்கு விபினாம்சம் அப்படின்னு சொல்லுவா. விபினாம்சா அப்படின்னு. அதுதான், இட்ஸ் நாட் வெரி இது. பட் இந்த இதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இந்த மாதிரி தெரிஞ்சா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். வேற எங்க நம்ம we will encounter that. எஸ். அடுத்தது மாதாஜி ஜெயஸ்ரீ கண்ணா மாதாஜி படி. ஏகா ஈஸ்வரூபா தோனே படி. ஸ்லைடு மாத்தினேனே மாதாஜி, வரலையா உங்களுக்கு? வந்துட்டு ஏக ஹி ஸ்வரூப தோனே பின்ன மாத்ர காய ஆத்யகாய வியுக கிருஷ்ண லீலாரலஸ்தகாய. இவை இரண்டும் ஒரே அடையாளம். அவை வடிவத்தில் மட்டுமே வேறுபடுகின்றன. பகவான் பலராமர் கிருஷ்ணரின் முதல் உடல் விரிவாக்கம். மேலும் அவர் பகவான் கிருஷ்ணரின் ஆழ்நிலை பொழுதுகளில் உதவுகிறார். பொருள்: பலராமன் என்பது இறைவனின் வாம்ச விரிவாக்கம். எனவே கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் இடையே ஆற்றலில் எந்த வித்தியாசமும் இல்லை. ஒரே வித்தியாசம் அவர்களின் உடல் அமைப்பில் உள்ளது. கடவுளின் முதல் விரிவாக்கமாக பலராமர் முதல் 4 வடிவங்களில் முதன்மையான தெய்வம் ஆவார். மேலும் அவர் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆழ்நிலை நடவடிக்கைகளில் முதன்மையான உதவியாளர் ஆவார். ஹரே கிருஷ்ணா. பலராமர் எவ்வளவு நம்ம கிருஷ்ணாவை வந்து போற்றுறோமோ அது போல பலராமருக்கும் அவ்வளவு ஒரு பொட்டன்சிஸ் இருக்கு. எல்லாம் அவர்கிட்டயும் இருக்கிறதா. ஏன்னா அவரோட வந்து என்னது இது போட்டிருக்கிறது வந்து பகவான் பலராமர் கிருஷ்ணரின் முதல் உடல் விரிவாக்கம். உடலால வந்து விரிவாக்கம் ஆயிருக்காரு. ஆனா எல்லாம் ஒன்லி வித்தியாசம் என்னது, உடலாலதான் வித்தியாசமே தவிர பாக்கி எல்லா ஆப்பலன்ஸும் இவருக்கும் உண்டு, பலராமருக்கும் உண்டு. 6 ஆப்பலன்ஸ் நம்ம படிச்சோம் இல்லையா ஃபர்ஸ்ட் சாப்டர் பகவத்கீதா. எல்லாம் ரிலேட்டட். பகவத்கீதால இல்லாதது ஒண்ணும் இல்ல. இதுல என்னெல்லாம் சாரம் எடுத்துதானே அதை போட்டிருக்காங்க. சைத்தன்ய சரிதாமிருதா இஸ் ஆல்சோ பார்ட் ஆஃப் இதுதான். அதுல எடுத்து இதுல போட்டு எல்லாத்தையும் இது பண்ணி வைப்பா. எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்ன்னு அந்த மாதிரி ஒரு ஸ்லோகா பண்ணி வைப்பாவா. சோ திஸ் இஸ் அவர் தான் பலராமரோட பெருமை அது இதுல காட்டுறார். எஸ். அப்புறம் வந்து எஸ் கிருஷ்ணரோட இது பிரேயர்ஸ் பை த டெமி காட்ஸ் ஃபார் லார்ட். கருவறையில் இருக்கும் கிருஷ்ணருக்காக தேவதைகள் செய்யும் பிரார்த்தனைகள். இப்ப வந்து அவர் இது பிறக்கிறதுக்கு முன்னாடி அவர் when he was in the womb of mother யசோதா, யாரு மாதாஜி மறந்துட்டேனே, தேவகியோட வயசுல இருக்கும்போது பகவான் எல்லாருமே பிரார்த்தனை பண்றாரு. தெரியும் இல்லையா வாழ்க்கை 8th சைல்டு தானே கம்சனை கொல்ல போறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்ப இது வந்து யார் படிக்கிறா நெக்ஸ்ட்? பபிதா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்க மாதாஜி. பகவான் யோக மாயாவிடம் எனது நிறைவான விரிவு
அனந்த சேஷா தேவகியின் கருப்பையில் உள்ளது. ரோகிணியின் வயிற்றில் வலுக்கட்டாயமாக ஈர்க்கப்பட்டதால் அவர் சங்கர்ஷணன் என்று அழைக்கப்படுவார். மேலும் அவர் அனைத்து ஆன்மீக சக்தியின் மூலமாகவும் அல்லது பலமாகவும் இருப்பார். இதன் மூலம் ஒருவர் வாழ்க்கையின் மிக உயர்ந்த பேரின்பத்தை அடைய முடியும். இது ரமணா என்று அழைக்கப்படுகிறது. ஆகையால் அனந்தரின் முழு பகுதியும் அவரது தோற்றத்திற்கு பிறகு சங்கர்ஷனாகவோ அல்லது பலராமனாகவோ அறியப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, அப்ப இந்த 8th child happened to be இது இல்லையா, இல்ல என்ன போட்டிருக்கு, தேவகியின் கருப்பையில் உள்ளது எது, அனந்த சேஷா, பலராமர் இல்லையா. எனது நிறைவான விரிவு அனந்த சேஷா தேவகியின் கருப்பையில் உள்ளது. அனந்த சேஷரோட அவதாரம் தானே இவர் இல்லையா, பலராமர். அப்படி அப்புறம் ரோகிணியின் வயிற்றில் வலுக்கட்டாயமா ஈர்க்கப்படுது. சங்கர்ஷன் ஆகர்ஷண ஈர்ப்பு சக்தி. சோ அவரோட வயிற்றுல வந்து ஈர்ப்பு சக்தி இருந்ததுனால இவரோட கரு அங்க போயிட்டு இந்த எக்ஸ்சேஞ்ச் ஆயிடுது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் இது ஃபீட்டஸ் அதனால சங்கர்ஷணன் பேர் வந்துட்டு. பிகாஸ் அந்த அட்ராக்ஷன், அட்ராக்டிவ் என்னது அட்ராக்ஷன் பொட்டன்சி அவர்கிட்ட இருந்தது. அப்புறம் மேலும் அவர் அனைத்து ஆன்மீக சக்தியின் மூலமாகவும் அல்லது பலராமராகவும் இருப்பார். அனந்த சேஷரோட அவதாரம் யாரு, பலராமர் தான். சோ ஒரு பலராமராக இருந்தார். இதன் மூலம் ஒருவர் வாழ்க்கையில் மிக உயர்ந்த பேரின்பத்தை அடைய முடியும். இது ரமணாங்கிறது இது ரமிக்கிறது சொல்லுவாங்க, டு என்ஜாய், டு லைக், அந்த மாதிரி. சோ ரமிக்கிறது ரமணா என்று அழைக்கப்படுகிறது. ஆகையால் அனந்த சேஷனின் முழு பகுதியும் அவர் தோற்றத்திற்கு பிறகு சங்கர்ஷணனாகவோ பலராமராகவோ அறிவார். இப்போ பலராமர் தான் என்னது, சங்கர்ஷனாவும் சொல்லலாம், ஆதிசேஷன் சொல்லலாம். அப்படின்னா இந்த ஆதிசேஷனோட அவதாரம் தான் பலராமர். சோ அதுவும் இதுல வந்து தெரிஞ்சு கொடுத்தோம். சோ பிரேயர்ஸ் பை த டெமிகாட்ஸ் ஃபார் லார்ட் கிருஷ்ணா. எஸ், நெக்ஸ்ட் அது ஒரு கண்டினியூஷன். எஸ், யார் படிக்கிற நெக்ஸ்ட், சித்திரலேகா படி. ஓகே, கருவறையில் இருக்கும் கிருஷ்ணருக்காக தேவதைகள் செய்யும் பிரார்த்தனைகள். உபனிஷத்தில் நியாயம் ஆத்மா பலஹீனேல் லப்யக கூறப்படுகிறது. பலராமனிடம் போதுமான அளவு அனுகூலம் பெறாமல் சுய உணர்தல் என்ற உயர்ந்த தளத்தை ஒருவர் அடைய முடியாது என்பதே இதன் பொருள். பாவா என்றால் உடல் வலிமை இல்லை. உடல் வலிமையால் யாரும் ஆன்மீக பூரணத்தை அடைய முடியாது. பலராமன் அல்லது சங்கர்ஷனால் செலுத்தப்பட்ட ஆன்மீக வலிமையை ஒருவர் கொண்டிருக்க வேண்டும். அனந்தா அல்லது சேஷா அனைத்து கிரகங்களையும் அவற்றின் வெவ்வேறு நிலைகளில் நிலைநிறுத்தும் போது சக்தியின் மூலமாகவும் பொருள் ரீதியாகவும் இந்த நீடித்த சக்தி ஈர்ப்பு விதி என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் இது சங்கர்ஷனின் ஆற்றலின் வெளிப்பாடாகும். பலராமன் அல்லது சங்கர்ஷனன் ஆன்மீக சக்தியின் ஆதாரம் அல்லது அசல் ஆன்மீக குரு. எனவே பலராமனின் அவதாரமான நித்யானந்த பிரபுவே அசல் ஆன்மீக குரு. மேலும் ஆன்மீக குருவானவர் பலராமனின் பிரதிநிதி. ஆன்ம பலத்தை அளிக்கும் பரமபுருஷ பகவானின் வடிவம் சைதன்ய சரித்திராமிர்தத்தில் ஆன்மீக குருவானவர் கிருஷ்ணரின் கருணையின் வெளிப்பாடு என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இன்னமும் வந்து எக்ஸ்பிளைன் தான் பண்ணிட்டு இருக்கோம் உபனிஷத்துல கூடி. ஏதோ ஒரு இந்த இது வந்திருக்கும், இந்த உபனிஷத்து நாயம் ஆத்மா பல ஹினேன லப்யக. பல இது வந்து இதுல தப்பா எடுத்து பாலா போட்டிருக்கு. நாட் பாலா, இட் இஸ் பல. பலனா என்னது, பலம். பலஹீன இல்லாதது. ஆனா பல டஸ் நாட் மீன் பிசிக்கல் ஸ்ட்ரென்த். பலம்னா என்னது, பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நல்ல பலசாலி அப்படின்னு சொல்றாங்க. பலசாலின்னு ஒருத்தனை பார்த்தா நல்ல குண்டு கொழுப்பா நல்ல ஒரு சக்தியை வாய்ந்த அந்த மாதிரி, அதுக்கு அதோட அர்த்தம் கிடையாது அப்படின்னு. No one can attain a spiritual perfection by ஒரு பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நல்ல ஒரு குண்டு கொழுப்பா இருந்தனாக்கா இது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஸ்பிரிச்சுவல் பெர்ஃபெக்ஷன் ஆயிட்டான்னு அர்த்தம் கிடையாது. சோ இது வந்து உடல் வலிமைக்கு வேண்டி அந்த பலா அந்த பேர் போட்டது கிடையாது. இவர் வந்து ஃபுல்லா பகவானோட கிருஷ்ணரோட ஃபுல்லா அவரோட என்னெல்லாம் பொட்டன்சி உண்டோ அது அவ்வளவு இது அவருக்கு வந்ததுனாலதான் அந்த மாதிரி பலராமா அப்படின்னு போட்டு பேர் வந்திருக்கு. இது சங்கர்ஷனின் ஆற்றலின் வெளிப்பாடாங்க. ஏன்னா சங்கர்ஷன் அதை இப்ப சொன்னமே, அந்த ஈர்ப்பு சக்தி பகவானோட அந்த எல்லா குவாலிட்டியும் அவருக்கு வந்திருக்கு. பலராமன் அல்லது சங்கர்ஷன் ஆன்மீக சக்தியின் ஆதாரம் அல்லது அசல் ஆன்மீக குரு. எனவே பலராமனின் அவதாரமான நித்யானந்த பிரபு, அது வந்து இப்போ அவதாரம் வந்த சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணோட அவதாரம் சொல்ற போல நித்யானந்த பிரபு வந்து பலராமனோட அவதாரம். மேலும் ஆன்மீக குருவானவர் பலராமரின் பிரதிநிதி. ஆன்மீக பலத்தை அளிக்கும்
ஆன்ம பலத்தை அளிக்கும் பரமபுருஷ பகவானின் வடிவம். சைத்தன்ய சரிதாமிரத்தில் ஆன்மீக குருவானவர் கிருஷ்ணரின் கருணை மெய்ப்பாடே என்பது உறுதி செய்யப்படுகிறது. திரும்பி இட் இஸ் பீன் கன்ஃபார்ம், ரீகன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்க ஹீஸ் பலராமர் தான் அப்படின்னு. நெக்ஸ்ட் இப்ப நேமிங் செரமனி, 2 குழந்தைகளுக்கு பேர் சூட்டும் விழா. ஒரு நிமிஷம், யாரு படிக்கிறது? நெக்ஸ்ட் அருள் செல்வம் பிரபுஜி படிங்க. ஸ்லைடு ஓகே மேம். உலகளாவிய படிவத்தின் உலகளாவிய படிவத்தின் பார்வை. கர்க முனியை நந்த மகாராஜா மிகவும் ஆவலுடன் கேட்டுக்கொண்ட போது நந்த மகாராஜாவின் மாட்டு தொழுவத்தில் முடிந்தவரை ரகசியமாக நாமம் சூட்டினார். ரோகிணியின் மகன் தனது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார், எனவே ராமர் என்று அழைக்கப்படுவார் என்று அவர் நந்த மகாராஜாவிடம் தெரிவித்தார். எதிர்காலத்தில் அவர் மிகவும் வலிமையானவராக இருப்பார், எனவே பலதேவா என்று அழைக்கப்படுவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பலதேவர் வன்மோர் நேமா பலதேவர்னு சொல்லி இப்ப இதுல எல்லாம் நிறைய பார்க்கலாம். நம்ம பலதேவரும் யாரு? இவரு தான் பலராமர். அவருக்கு தான் அந்த பேரு. அவருக்கு ஆக்சுவலி ராமர்னு தான் பேர் சுத்தி. அது எப்படி இப்ப யாருக்கு தெரிவிக்காம சுப்கே சொல்லுவாருங்களே, என்னது யாருக்கு தெரிவிக்காம சீக்கிரட்டா அந்த மாதிரி நேமிங் செரமனி எல்லாம் நடந்தது. தெரிவிக்க கூடாது குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. எனவே ராமர் என்று அழைக்கப்படுவார் என்று அவர் நந்த மகாராஜரிடம் தெரிவித்தார். எதிர்காலத்தில் அவர் மிகவும் வலிமைனா நாட் ஒன்லி பிசிக்கல் ஸ்ட்ரென்த், எல்லா ஆப்பலன்ஸ் இருக்கிற மாதிரி இருப்பார். அதனால அவருக்கு பலம் பொருந்திய தேவர்னா இதுதானே, இது காட்லி சைல்ட், காட் என்ரிச் சைல்ட் சொல்லுவோமே அந்த மாதிரி. சோ பலதேவா என்று அழைக்கப்படுவார். சோ பலராமா பலதேவா அப்படின்னு பேர். அப்புறம் இன்னும் ஃபர்தர் என்ன இருக்கு? யாரு? அருட்செல்வம் பிரபுஜிக்கு அப்புறம் யாரு படிக்கிறேன் பாக்குறேன். இந்த ஆர்டரை நீங்க அப்புறம் மெயின்டைன் பண்ணணும்னா நான் இப்ப ஃபர்ஸ்ட் நான் சொல்லுறேன். தீபா செல்வன் மாதாஜி படிங்க. படிச்சுட்டே இல்லையா தீபா செல்வன் மாதாஜி? நீங்க படிச்சுட்டேன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஜெயபிரியா மாதாஜி படிங்க. நீங்க என்ன சீட்ல இல்லையா? இருக்கலாம், ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஜெயபிரியா மாதாஜி கேளா? இப்பதான் இது படிச்சாரு. அது யாரு? மாறேனும் உலகளாவிய படிவத்தின் பார்வைதான் அருட்செல்வம் மாதாஜி. ஒரே டாபிக்ல ரெண்டாவது டாபிக். இது செகண்ட் பேராகிராஃப். சரி சரி. கர்க முனி மேலும் கூறினார், உங்கள் குடும்பமும் யதுக்களின் குடும்பமும் மிகவும் கவர்ச்சியாகவும் இருப்பதால் அவர் பெயரும் சங்கர்ஷணன் என்று இருக்கும். அதாவது கர்க்கமுனி ரோகிணியின் மகனுக்கு பலராமன், சங்கர்ஷணன் மற்றும் பலதேவன் என 3 பெயர்களை வழங்கினார். ஆனால் பலராமனும் தேவகியின் வயிற்றில் தோன்றி பின்னர் ரோகிணியின் கருவறைக்கு மாற்றப்பட்டார் என்ற உண்மையை அவர் கவனமாக வெளிப்படுத்தவில்லை. கிருஷ்ணரும் பலராமரும் உண்மையான சகோதரர்கள். அவர்கள் முதலில் தேவகியின் மகன்கள். ஹரே கிருஷ்ணா. மகன்கள் தான். ஆனா ஈர்க்கப்பட்டு ரோஹிணியோட இதுல கர்ப்பத்துல வந்ததுனால சங்கர்ஷணன் ஆல்சோ. அந்த மாதிரி திரும்பி அந்த பேர் 3 பேரும் போட்டுக்காங்க. போச்சது ரோஹிணி மகனா பலராமன், சங்கர்ஷன் மற்றும் பலதேவன். இந்த மாதிரி 3 பெயர்களை அவர் வழங்கினார். ஆனா அவரோட மெயினா என்னது, கிருஷ்ணரும் பலராமரும் ஒரே வயத்துல பிறந்த குழந்தைங்கிற உண்மையை மாத்திரம் அவர் வெளிப்படுத்தவில்லை. ஓப்பனா எல்லாத்தையும் சொல்லலை. கிருஷ்ணன் பலராமன் உண்மையான சகோதரர்கள். அவர்கள் முதலில் தேவகியின் மகன்கள் தான். அதுக்கப்புறம் தான் இவர் ஈர்க்கப்பட்டு இந்த ரோஹிணியோட வயத்துல அந்த இதுல போனார், கர்ப்பத்துல போனார். எஸ். நெக்ஸ்ட் பட்டர்த்தி. அதுக்குள்ள குழந்தை வளர்ந்தாச்சு. இப்போ வெண்ணையெல்லாம் திருட ஆரம்பிச்சிட்டா 2 பேரும். அதுல இவர் தான் கில்லாடி. எஸ். யார் படிக்கிறார் மாதாஜி? நெக்ஸ்ட் ஒரே ஒரு நிமிஷம். விவேகானந்த பிரபுஜி. இப்ப எனக்கு அவரோட பேருக்கு தெரியாது. படிங்க பிரபுஜி. இருக்கலா பிரபுஜி? பிரபுஜி இல்லன்னு நினைக்கிறேன். ஓகே. விவேகானந்த அருட்செல்வம் ஜெயபிரியா ஜெயலட்சுமி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இருக்கலா விவேகானந்த பிரபு படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. நம்முடைய தயிர், வெண்ணெய் மற்றும் பால் ஆகியவற்றை நாங்கள் தனிமையான இருண்ட இடத்தில் வைத்திருந்ததால் உங்கள் கிருஷ்ணர் பலராமனும் தங்கள் உடலில் உள்ள ஆபரணங்கள் மற்றும் நகைகளின் பளபளப்பான பிரகாசத்தால் இருளில் அதை கண்டுபிடித்தார்கள். தற்செயலாக அவர்கள் மறைக்கப்பட்ட
வெண்ணெய் மற்றும் தயிர் வெண்ணெய் மற்றும் தயிரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் அவர்கள் தாம் சிறிய குழந்தைகளிடம் சென்று அவர்கள் அழும் வகையில் அவர்களின் உடலை கிள்ளுகிறார்கள். அவர்கள் போய்விடுகிறார்கள். இந்த குறும்புக்கார பையன்களுக்கு பயந்து வெண்ணெய் தயிர் ஆகியவற்றை உரையில் உயரமாக வைத்து ஊஞ்சலில் தொங்க விடுகிறோம். அது அவர்களுக்கு எட்டாது என்றாலும் அவர்கள் எல்லா வகையிலும் மர பலகைகளையும் அரைக்கும் இயந்திரங்களையும் மீது குவித்து அதை அடைய ஏற்பாடு செய்கிறார்கள். அவர்கள் அடைய முடியாவிட்டாலும் அவர்கள் பானையில் ஒரு துளை செய்கிறார்கள். எனவே உங்கள் குழந்தைகளின் உடலில் உள்ள அனைத்து நகைகளையும் எடுத்துக் கொள்வது நல்லது என்று நாங்கள் நினைக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் படிச்சு முடிச்சுட்டு எப்படியோ இம்ப்ரூவ்மெண்ட் படிச்சேன் இல்லையா. இதெல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்து இப்ப நெய்பர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்றான். என்ன பண்றோம், ரொம்ப சேட்டத்தனம் பண்றான். அவன் வந்து என்ன பண்றான், அவருக்கு இது ஜொலிக்கிறதான், நகையெல்லாம் போட்டு இருக்காளே அந்த பிரகாசத்துல ஈஸியா நாங்க கண்டுபிடிச்சுடுறோம் இவா இருக்கா அப்படின்னு. இருட்டுல வந்து இந்த பானையெல்லாம் எடுத்து, இப்ப பானை வந்து அவருக்கு கைப்படாத இடத்துல வந்து தூக்கி மேல எடுத்து வச்சாலும் என்ன பண்றாளாம், அந்த இயந்திரம் இது இருக்கு இல்லையா, அந்த அரைக்கிற கல்லு, அதுக்கு மேல மரப்பலகையெல்லாம் போட்டு அதுக்கு மேல ஏறி பானையை எடுத்து அந்த இது பானையில இருந்து வெண்ணெயெல்லாம் சாப்பிடுறான். அப்படியும் கை எட்டலாம் என்னது கல்லு விட்டு எரிஞ்சு அதுக்கு உடைக்கிறா, பானையை உடைச்சு அதெல்லாம் வந்து இது பண்றான். வந்து ரொம்ப இதான் ரொம்ப இது இயந்திரத்தின் மீது குவித்து அவர்கள் அடைய முடியாவிட்டால் அவர்கள் பானையில் துளை செய்கிறார்கள். எனவே உங்கள் குழந்தைகளின் உடலில் உள்ள அனைத்து நகைகளையும் எடுத்துக்கொள்வது. அதனால பெட்டர் என்ன பனிஷ்மெண்ட்னா உங்க குழந்தையோட நகையெல்லாம் நம்ம எடுத்துடணும் அப்படி. நெய்பர்ஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் ரொம்ப சேட்டத்தனம் பண்றா அப்படின்னு. எஸ் ஓகே. கிருஷ்ணா பிரேசஸ் பலராமா. கிருஷ்ணா வந்து அண்ணாவை பத்தி நல்லா பிரைஸ் பண்றாரு. நான் ஃபுல்லா எல்லாம் போட முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் டாபிக் அவ கொடுத்துருக்கான். சோ நான் வந்து இந்த பாகவதத்துல இருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு எல்லாம் பண்ணிருக்கேன். எஸ், யாரு நெக்ஸ்ட் ஒரு நிமிஷம் பாக்குறேன். இல்ல ஒரு ரவுண்ட் ஆயாச்சுன்னா அப்புறம் நீங்க எப்படி படிச்சாலும் அதுல இருந்து வரணும். ஜெயலட்சுமி மாதாஜி படிக்க முடியுமா இன்னைக்கு உங்களால? ஓகே, ஜெயலட்சுமி மாதாஜி பதில் இல்லை. பத்ரிநாத் பிரபுஜி தான் இப்ப பாக்கி கீழே, எனக்கு அவர் தான் தெரியாது. பத்ரிநாத் பிரபுஜி படிக்கிறலாம்? ஓகே ஓகே மாஜி. படிங்க. சதத்ர தத்ராணு பல்லவ ஸ்ரீயா பல பிரசூனோரு பரேன பாதயோ ஹோ ஸ்பர்ஷச்சிகான் வீஷ்ய வனஸ்பதின் முதா சம்யன் இவாஹ்ரஜம் ஆதி புருஷாக. வந்து பாகவதத்துல 10th cantoல 15th chapter 4th verse ரொம்ப இது செலக்டட் வேர்ஸ் தான் போட்டிருக்கான். அண்ட் நல்லது, பாகவதம் எல்லாம் படிச்சாலும் நல்லது, கேட்டாலும் நல்லது. வெரி குட் ப்ரோஜி. மீனிங் நான் சொல்லிடுறேன். த பிரிமிவல் லார்ட், யாரே பிரிமிவல் லார்ட்னா நம்ம கிருஷ்ணர் தான். பழைய காலத்து மனுஷர்களே அவர். அதனால primeval அந்த வேர்டு primeval lord saw that the stately trees with their beautiful reddish buds அப்படின்னா என்னது, எல்லாம் பியூட்டிஃபுல்லா இருக்கிற ட்ரீஸ் எல்லாம் பார்த்தாராம். அதுல எல்லாம் இந்த கனிகள் எல்லாம் இருந்ததாம், ரெட்டா இருக்கிற கனிகள் எல்லாம் பார்த்தாராம். அண்ட் their heavenly burden of fruits and flowers, burden என்னது அப்படி தொங்கறதான், அதோட burden மரத்துல வந்து அப்படி குமிஞ்சிட்டு ஃப்ரூட்ஸும் ஃப்ளவர்ஸும் அப்படி தொங்குறதான். பெண்டிங் டவுன் டு டச் ஹிஸ் ஃபீட், அப்படி அந்த பிரான்ச்ல இருந்து அந்த கிளையில வந்து தொங்கி அவரோட காலு தொடறதுக்கு ட்ரை பண்றாளாம். ட்ரீஸ் எல்லாம் அவரோட கிருஷ்ணனோட காலு தொடறதுக்கு ட்ரை பண்றா. Thus he smiled gently. கிருஷ்ணன் நல்லா ஜென்டிலான இந்த சின்ன ஒரு புன்முறுவல் சொல்றோமே அந்த மாதிரி சிரிச்சு அட்ரஸ் இஸ் எல்டர் பிரதர். அப்போ அண்ணாவை வந்து புகழ்த்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு? எஸ், இப்ப யார் ஐ திங்க் எல்லாரும் படிச்சாச்சு எக்ஸப்ட் ஜெயலட்சுமி மாதாஜி. நான் ஒரு வாட்டி கேட்டு விடுறேன் மாதாஜி படிக்க முடியுமா. ஹரே கிருஷ்ணா ஜெயலட்சுமி மாதாஜி இருக்கேளா? ஓகே. சோ இப்ப நம்ம முதல்ல யார் சித்திரலேகம் எல்லாரும் படிச்சாச்சு. மாதாஜி ஒரு நிமிஷம். நவ்யாதித்த மாதாஜி படிக்கலையா? படிங்க. அப்புறம் அந்த ஓல்ட் ஆர்டர்லயே திரும்பி படிங்க. ஓகே மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்ச अहो अमी देव वरामरार्चितं पादाम्बुजं दे सुमनः पलार्हणं नमन्ति उपाताय शिखापि आत्मनस्तमो अबहत्
तमो अबहत्यैतरु जन्म यत् कृतम्. हरे कृष्णा माताजी. So இதுல என்ன சொல்றாரு? இப்போ வந்து அண்ணா புகழ்த்துறார். என்ன சொல்ற? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் said, "Oh greatest of lords." அண்ணாவே அப்படி அந்த மாதிரி சொல்றாரு. Just see how these trees are bowing their heads at your lotus feet. யாரோட? பலராமரோட கால சேர்ந்து நிக்கிறா பாரு. எவ்வளவு உன்னை வந்து ட்ரீஸ் எல்லாம் கூட வந்து உன்னோட ஆசீர்வாதம் பெறறதுக்கு அப்படி குனிஞ்சு உன்னோட காலை தொடர்றது பாரு அப்படின்னு. Which are worshipable by the immortal demigods. இதெல்லாம் வந்து demigods எல்லாம் தான் என்னது? Which are worshipable by the immortal demigods ஆல வழிபடுற ட்ரீஸ் எல்லாம் தான். அது எல்லாமே உன்னோட காலை தொட்டு உன்னோட ஆசீர்வாதம் பெறறதுக்கு நல்லா குனிஞ்சு வணங்குறது. The trees are offering you their fruits. எல்லாம் ஆஃபர் பண்றதாம். ட்ரீஸ் என்னெல்லாம் இருக்கு, ஃப்ரூட்ஸ் ஃபிளவர்ஸ் எல்லாம் இருக்கா, அதெல்லாம் ஒரு காலடியில போட்டு இது ஆஃபர் பண்றது. டு இராடிகேட் த டார்க் இக்னோரன்ஸ் தட் ஹஸ் காஸ்ட் யுவர் பர்த் as trees. அவங்க வந்து இப்ப மரமா நிக்கிறது வந்து ஏதோ பூர்வ ஜென்மத்தை இதனாலதானே அவங்க மரங்களா போயிருக்காங்க இல்லையா? இப்ப நமக்கும் அடுத்த ஜென்மம் என்னமா இருக்கும் தெரியாது. இப்போ ஹியூமன் ஜென்மமா இருக்கும், நிறைய ஜப்பா பண்றோம், போனோம், இது அதே இன்டென்ஷன்ல இருக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு ஆத்மா தான். ட்ரீஸ்ல இருக்கிறது ஒரு ஆத்மா. அதுக்கு அதுல இருந்து முக்தி பெற்று வேற ஒரு இதுல போனோம்னாக்கா, சோ அதனால வந்து அது முக்தி பெறறதுக்கு உங்களோட ஆசீர்வாதத்தை வேண்டி உங்க கால்ல வந்து இருக்கிற ஃப்ரூட்ஸ் ஃபிளவர்ஸ் எல்லாம் குனிஞ்சு அந்த இது என்னது பிரான்ச் கிளை எல்லாம் அப்படி வருது உங்க கால்ல ஆஃபர் பண்றது, எல்லாத்தையும் கொடுக்கறது அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து டார்க் இக்னோரன்ஸ் அறியாமைத்தனத்தால அவங்க இருந்ததுனால இப்போ மரங்களா மாறி இருக்காங்க. அதுல இருந்து விடுபடுறதுக்கு அவங்க வந்து பிரார்த்தனை பண்றாங்க அப்படின்னு. That has caused your birth as trees. அவங்க வந்து ட்ரீயா இருக்காங்க. இதுல இருந்து விடுதலை பெறறதுக்கு அவங்க வந்து உங்களை பிரார்த்தனை பண்றா. நெக்ஸ்ட் இப்ப என்னது பார்ப்பேன் ஒரு நிமிஷம். கிருஷ்ணா அண்ட் கவர்ட் பாய்ஸ் ஹானர் பலராமா. எல்லாருமே வந்து பலராமரை வந்து எப்படி புகழ்த்தி எப்படி பண்றாங்க அப்படின்னு. கிருஷ்ணர் மற்றும் மாடு மேய்க்கும் சிறுவர்கள் பலராமனை கௌரவிக்கின்றனர். எஸ், யாரு எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டா இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யாரோ மாதாஜி மாதாஜி வெயிட் பண்ணுங்க மாதாஜி, ஒரு ரவுண்ட் வரட்டும். நீங்க படிச்சா இல்லையா? ஒரு வாட்டி படிச்ச ஒரு நிமிஷம் இல்ல, எல்லாருக்கும் சான்ஸ் பண்ணுங்க. ஓகே, ஐ திங்க் ஒன்லி ஜெயலட்சுமி மாதாஜி இஸ் நாட் ரெஸ்பாண்டிங். அப்ப ஃபர்ஸ்ட் யாரு படிச்சா அவ திரும்பி எடுக்கலாம். ஏன்னா நிறைய வந்துட்டே இருக்கும், ஸ்லைட்ஸ் இருக்கே நிறைய. ஃபர்ஸ்ட் யாரு படிச்சா இந்த கிளாஸ்ல? நான் தான் மாதாஜி படித்தேன், தீபா செல்வன். படிங்க போ, படிங்க. கவசித் கிரீடா பரிஷ்ராந்தம் கோபே கோப பர்ஹணம் சவம் ஸ்வயம் விஸ்ரய ரம யதி ஆர்யம் பாத சம் வாகனா தீபகதி. ஹரே கிருஷ்ணா. ஒரு லெட்டரை நீங்க படிச்ச கூட வந்துடும். இதுல என்ன சொல்றேன், இந்த ஒரு கண்டினியூஸா இருக்காது எல்லாம், நிறைய சாப்டர்ஸ் நிறைய கேண்டோஸ் இருக்கு இல்லையா? சோ பொறுக்கி இவங்க கொடுத்திருக்காங்க. So when his elder brother, fatigued from playing, ரொம்ப டயர்டா படுத்துட்டு இருக்காராம் பலராமர், would lie down with his head upon the lap of covered boy. தலை வந்து என்னது ஒரு மாடு மேய்க்க ஒன் ஆஃப் த ஒரு பிள்ளையோட இதுல மடியில வந்து தலையை வச்சுட்டு அவர் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காராம். அந்த டைம்ல என்ன ஆகுது, லார்ட் கிருஷ்ணா would help him relax by personally massaging his feet and offering the other services. கால் எல்லாம் அமுத்தி கொடுக்குறாராம் பலராமருக்கு எல்லாம். ஏன்னா அவர் டயர்டா இருக்காருன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்றாரு. ஹரே கிருஷ்ணா. The killing of Dhenukasura and friends. இப்பதான் நிறைய வரும் இந்த மாதிரிலாம், நிறைய killing of asuras. தேனுகாசுரின் வதம் மற்றும் நண்பர்கள். அடுத்தது இப்போ நெக்ஸ்ட் யார் படிச்சாலும் மாதாஜி திரும்பி நான் கேட்க கூடாது. தீபா செல்வம் மாதாஜிக்கு அப்புறம் யார் படிச்சாலோ அவ படிங்க. மறந்து போயிடுதா? தேனுகாசுரன் கழுதை வடிவில் இருந்த ஒரு மாதாஜி சித்திரலேகா மாதாஜி அவசரமே படாதீங்க, உங்களுக்கு வரும். டோன்ட் வரி அட் ஆல். அந்த லைன்ல ஆர்டரா வரட்டும் மாதாஜி. அதுக்கப்புறம் நான் தானே படிச்சேன், ஜெயா மாதாஜி வச்சப்புறம் நான் படிச்சேனே. தீபா செல்வன் மாதாஜி இப்ப படிச்சா, அதுக்கப்புறம் யார் படிச்சா? ஜெயா மாதாஜி ஜெயம் படிச்சாங்க. ஜெயலட்சுமி மாதாஜி படிக்கவே இல்லை இன்னைக்கு. ஜெயலட்சுமி மாதாஜி நீ படிச்சா. ஜெயப்பிரியா மாதாஜி படிச்சா. ஜெயங்கர் யாரு? ஜெயஸ்ரீ மாதாஜி. இந்த ஜெயஸ்ரீ மாதாஜி இல்லையா இன்னைக்கு போயிட்டா? ஓகே, ஏதோ நெட். அதுக்கப்புறம் நீங்க படிச்சாடா ஜெயஸ்ரீ மாதாஜி? அப்ப படிங்க. தேனுகாசுரன் கழுதை வடிவில் இருந்த ஒரு சக்தி வாய்ந்த அரசன். பிருந்தாவனத்தின் 12 காடுகளில் ஒன்றான தலவனத்தை தன் அசுர
நண்பர்களுடன் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தான். இந்த பேய்களுக்கு பயந்து யாரும் தலைவானை அணுகி காட்டில் உள்ள ஏராளமான பூக்கள் மற்றும் பழங்களை அனுபவிக்க முடியவில்லை. மாடு மேய்க்கும் நண்பர்களால் தூண்டப்பட்ட பலராமன் அரக்கர்களை கொல்ல விரும்பி காட்டுக்குள் நுழைந்தான். அவர் பெரிய சத்தம் எழுப்பி பழ மரங்களை அசைக்க ஆரம்பித்தார். இப்ப தேனுகாசுரன்ங்கிறது எந்த ஒரு அரக்கம் ஹரே கிருஷ்ணன் ஒரு அரக்கம் ஒரு இது அனிமல் ரூபமோ சம் ரூபத்துல வருவாங்க. சோ தேனுகாசுரன் எந்த வடிவத்துல வந்தார்? கழுத ரூபத்துல வந்தார். இந்த சக்தி வாய்ந்த அரக்கன் பிருந்தாவனத்தில் 12 காடுகளில் ஒன்றான தலவனான்னு சொல்லிட்டு ஒரு பிருந்தாவனத்துல ஒரு காடு உண்டு. பிருந்தாவனம்னாலே எனக்கு வனம் தானே இல்லையா, நிறைய வனங்கள் இருக்கு. அதுல ஒரு வனத்தோட பேரு தலவனா. சோ அதுல தன் அசுர நண்பர்களுடன் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தான். இந்த பேய்களுக்கு பயந்து யாரும் தலைவனை அவர் இப்ப அந்த இது அரக்கன் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போயிட்டு யாரும் விளையாடுறதுக்கெல்லாம் போகமாட்டேன், அந்த இடத்துக்கே போகமாட்டேன் யாரும். அன்னைக்கு காட்டில் உள்ள ஏராளமான பூக்கள் மற்றும் பழங்களை அனுபவிக்க முடியவில்லை. மாடு மேய்க்கும் நண்பர்களால் தூண்டப்பட்ட பலராமன் அப்ப என்ன பண்ற, அப்ப எல்லாரும் அந்த மாதிரி இதுக்கே போயிட்டு நீ வரம் பண்ணிட்டு வா, உன்னால முடியும், எங்களால முடியறதில்லை, நாங்க பயந்துட்டு இருக்கோம், நீ போயிட்டு அந்த அசுரனை கொன்னோட அப்படின்னு சொல்லிட்டு தூண்டப்பட்டதுனால பலராமன் அரக்கர்களை கொல்ல விரும்பி காட்டுக்குள் நுழைந்தான். அவர் பெரிய சத்தம் எழுப்பி பழமரங்களை அசைக்க ஆரம்பித்தார். அவரை எழுப்புறதுக்கு என்னது அந்த டிமனை நான் வந்துட்டேன், உங்ககிட்ட சண்டை போடுறதுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னு, ஐ எம் ரெடி டு ஃபேஸ் யூ அப்படி. எஸ். அப்புறம் என்னாச்சு? நான் குழந்தைகளுக்கு சொல்லி சொல்றேன். அடுத்தது யாரு படிச்சா? சித்திரலேகா மாதாஜிக்கு அப்புறம் நான் திரும்பி திரும்பி கேட்கவே கூடாது. நீங்க படிங்க. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஊடுருவியதை கண்டு ஆத்திரமடைந்த தேனுகா பலராமனை தன் பின் கால்களால் தாக்கினான். ஆனால் பலராமன் எளிதில் அவனை தன் கால்களால் தூக்கி கொண்டு அவன் இறக்கும் வரை சுழன்றடித்தான். தேனுகாவின் மற்ற அசுர நண்பர்கள் தாக்க விரைந்த போது கிருஷ்ணரும் பலராமனும் அவர்களை தூக்கி மரங்களில் எறிந்து கொண்டனர். விரைவில் காடு அனைத்தும் பேய்களில் இருந்தும் விடுபட்டது. மேலும் வளைந்த மரப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. உங்க நெட் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுதுன்னு நினைக்கிறேன், எனக்கு கேட்கல சரியா. மேலும் வளைந்த மரங்கள் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்த பலராமனால் வழி போயிருந்தது வந்துடுது. நான் படிச்சுட்டேன், நோ ப்ராப்ளம். ஓகே. அப்ப என்னது, அப்ப அப்புறம் எழுப்பி மரத்தெல்லாம் அசைச்சு நான் வந்துட்டேன், ஐ எம் ரெடி டு ஃபேஸ் யூங்கிற போல வந்தோடனே தேனுகாசுரம் வந்துட்டார். ஊடுருவே அந்த கண்டு ஆத்திரமடைந்த தேனுகா என்ன பண்றார், பலராமனை தன் பின் கால்களால் தாக்கினான். இந்த மாதிரி பிக்சர் எல்லாம் போட்டிருக்கு. குழந்தைகளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எல்லாரும் நான் திரும்பி திரும்பி சொல்றேன், உங்க வீட்டுல உள்ள குழந்தைகள் யாரு இருந்தா, வீட்டுல மாத்திரம் இல்ல, நெய்பர்ஸா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், எல்லா குழந்தைகளையும் எல்வன் பண்ணவாள்லாம் எல்டுக்கு போகலாம் டெஃபினட்டா. அவளுக்கு இந்த தசாவத ஸ்டோரி எல்லாம் நாங்க சொல்ல போறோம். அவளுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த விஷயங்கிற சண்டையெல்லாம் இருந்தாலே பிடிக்கும். அரக்கர்கள் அவளுக்கு நல்ல அந்த கன்செப்ட் புரிஞ்சு வரும். அதனால பிளீஸ் ஹெல்ப் தெம் டு லேர்ன். ஓகே. அவளுக்கு இன்னும் பெரியவாளும் ஜாயின் பண்ணா நிறைய நீங்க உங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் பண்ணும்போது இஸ்கானுக்கு நல்லதுதான். நிறைய பேர் படிச்சா எங்களுக்கு நிறைய டிவோட்டிஸ் வந்திருக்கான்னு ஒரு பெருமை தான், வேற ஒண்ணும் கிடையாது, மாமெல்லாம் கிடையாது, பெருமைக்கு வேண்டுதான். அண்ட் உங்களுக்கு புண்ணியமா வாட் எவர் யூ திங்க், பகவானோட ஆசீர்வாதம் டெஃபினட்டா கிடைக்கும். சோ இதை என்ன பண்ற, இவர் பலராமனை தன் பின் கால்களால் தாக்கினான். இங்க காட்டுறது இல்லையா, இது பின் கால்களால் தாக்குறார். அப்ப இவர் என்ன பண்ணார், அதோட பலராமன் எளிதில் அவனை தன் கால்களால் தூக்கி கொண்டு அவன் இறக்கும் வரை சுழன்றடித்தான். சுழற்றி இப்படி அடித்தாராம். நேருகாவின் மற்ற அசுர நண்பர்கள் தாக்க விரைந்த போது கிருஷ்ணரும் பலராமனும் அவர்களை தூக்கி, அவ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தப்போ என்னது, இவ 2 பேரும் அவ ஃப்ரெண்ட்ஸையும் போட்டு அடிச்சு வீழ்த்திட்டா. அப்போ அவர்களை தூக்கி மரங்களில் எரிந்து கொன்றார். விரைவில் காடு அனைத்தும் பேய்களில் இருந்து விடுபட்டது. அப்போ இந்த காடு பிகேம் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் டிமாண்ட்ஸ். அப்போ இவெல்லாம் போயிட்டு கனிகள் இதுவெல்லாம் சாப்பிடலாம். இனிமே அந்த வனத்துல ஒரு இது அரக்கர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு கிளியர் ஆயிடுது. மேலும் வளைந்த மரங்கள் கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்த பலராமனால் வழிநடத்தப்பட்டது. அடுத்தது என்ன, ரொம்ப குவிக்கா தான் 2 இதுதான் இருக்கும். ஒரு டாபிக், அதுல 2 ஸ்லைடு அப்படிதான். ஆக்சுவலி ஒரு டாபிக் தான் கொடுத்திருந்தா, நான் ஸ்லைடு கண்டுபிடிச்சு ஒரு சைட்ல இருந்து எடுத்து போட்டிருக்கேன். ஓகே. கில்லிங் த டிமாண்ட் பிரலம்பாசுரன் அரக்கனின் வதம். ஓகே, அதை பத்தி பார்க்கலாம். ஓகே, இது சின்ன விஷயம், யார் படிக்கிறது பாக்கி. அடுத்தது சாந்தி மாதாஜிக்கு அப்புறம் யார் படிச்சா? ஏ பகவான், நம்ம கிளாஸஸ் ஃபேமஸ் ஃபார் என்ன எது கேட்டுட்டே இருப்பாங்க. நிவேதிதா மாதாஜியா, பபிதா மாதாஜியா, விவேகானந்த பிரபு, ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜிக்கு அப்புறம் நானு மாதாஜி. அப்ப நீங்க அப்ப ஏன் சொல்லல? சித்திரலேகா மாதாஜி சொன்ன, ஜெயஸ்ரீ கண்ணனுக்கு அப்புறம் நான் அப்படின்னா. அண்ட் ஐ பிலீவ், எனக்கு தெரியாது யாரு அப்புறம். அப்ப நீங்க சொல்லிருக்கணுமே, நான் தான் படிச்சேன், ஏன் சொல்லல?
இல்ல மாத்ததி அவங்க ஜெயப்பிரியா யாரோ வந்தாங்க நெக்ஸ்ட் செகண்ட் அவங்க படிச்சாங்க ஜெயப்பிரியா. இது வந்து தான் சொல்றேன், நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர் போடும்போது நீங்க பிடிச்சிடணும். இந்த மாதத்துக்கு அப்புறம் நான் தான் படிச்சேன். அப்ப நான் நெக்ஸ்ட் எடுத்து விடணும்னு சொல்லிட்டு வெயிட்டே பண்ணக்கூடாது. யூ ஷுட் ஸ்டார்ட். ஓகே, இப்ப படிங்க. ஒருமுறை கிருஷ்ணனும் பலராமனும் பசு மேய்ப்பவர்களுடன் விளையாடி கொண்டிருந்த போது அவர்கள் நடுவே பிரலம்பா என்ற அரக்கன் மாடு மேய்க்கும் சிறுவன் வேடமிட்டு நுழைந்தாள். கிருஷ்ணரின் வெல்ல முடியாத ஆற்றலை புரிந்து கொண்ட அவர் அதற்கு பதிலாக பலராமரை கடத்த முடிவு செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. This guy says Pralamba entered in the midst. மேய்க்கும் சிறுவன் வேடமிட்டு நுழைந்தாள் போட்டிருக்கே, யாரு ஃபீமேலா பாக்குறேன், இங்க நுழைந்தாள் போட்டிருக்கு. ஓகே, வாட் எவர். அப்ப பிரலம்பாசுரா, அடுத்தது பிரலம்பாசுரா என்ன சாட்ரி யாரும் என்ன போட்டிருக்கா? மாதாஜி. ஓகே ஓகே, நான் உங்களுக்கு பேர் எழுதியிருக்கேன் மாதாஜி, சித்திரலேகா மாதாஜி. ஓகே, யூ வில் பி மார்க் பிரசன்ட். இப்பதான் நான் பார்த்தேன், இப்பதான் எழுதிருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சோ அப்ப என்னது, ஒரு முறை கிருஷ்ணன் பலராமன் பசுமைக்கு இவா கூட விளையாடிட்டு இருந்தான். விளையாட அழகெல்லாம் பார்க்கல, என்ன டோட்டலி என்ஜாயிங் இல்லையா? விளையாடி கொண்டிருந்த போது அவர்கள் நடுவே பிரலம்பாங்கிற ஒரு அரக்கன் மாடு மேய்க்கும் சிறுவன் போல வேடமிட்டு வந்தான். திஸ் ஃபெலோ ஒன்லி ஐ திங்க். மாடு மேய்க்கும் சிறுவன் போல மாத்தி, இப்ப வந்து அனிமலா ஒரு ஃபார்ம்ல வரல. ஒரு அரக்கன் என்ன ஃபார்ம்ல வந்திருக்க, இந்த பிரலம்பாசுரா ஒரு ஹியூமன் பீங் இவா மாதிரி ஒரு மாடு மேய்க்கும் பையனா நுழைஞ்சு விட்டார். கிருஷ்ணரின் வெல்ல முடியாத ஆற்றலை புரிந்து கொண்ட அவர் அதற்கு பதிலாக பலராமரை கடத்த முடிவு செய்தார். கிருஷ்ணர் கிட்ட நம்ம வந்து ஒண்ணும் பண்ண முடியாது, நம்ம இதெல்லாம் செல்லுபடி ஆகாது. அப்ப இவனை பலராமர்கிட்ட வந்து கொஞ்சம் அவரை வந்து கடத்தி கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு இவர் வந்திருக்கார். அடுத்தது நெக்ஸ்ட் யார் படிச்ச? நிவேதிதா மாதாஜிக்கு அப்புறம் யார் படிச்சா? ஹரே கிருஷ்ணா. ஜெயப்பிரியாவா? யாரு? ஆட்டத்தின் முடிவில் தோல்வியடைந்த கட்சியாக அவர் பலராமனை தோளில் சுமந்து செல்ல வேண்டியிருந்தது. இறைவனை தோளில் சுமந்து கொண்டு வேகமாக ஓடினான். ஆனால் அரக்கனின் உண்மையான அடையாளத்தை உணர்ந்த பலராமன் தன்னை மேலும் கனமாகவும் ஆக்கத் தொடங்கினான். எடையை தாங்க முடியாமல் அரக்கன் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பெரிய இருண்ட ஒளிரும் மேகம் போன்ற தனது அசல் வடிவத்தை எடுத்துக்கொண்டான். பின்னர் பலராமன் தனது முஷ்டியை அரக்கனின் தலைக்கு கீழே வாங்கி அதை இரண்டாக பிளந்து அவன் உயிரை கொடுக்க செய்தான். ஹரே கிருஷ்ணா. கடத்தி கொண்டு போகும்போது என்ன எடுத்து, இவர் வந்து அரக்கன்னு தெரிஞ்சு போயிட்ட பலராமருக்கு. அப்ப என்ன பண்ணார், நல்ல ஹெவி பாடியா, இன்னும் ஹெவியா ஆக்கிண்டே போனார். அவரோட உடம்ப வந்து ரொம்ப குண்டா ஆக்கின்னு போன நிறைய இவருக்கு வந்து அரக்கனுக்கு தாங்க முடியல அந்த ஹெவி வெயிட். அப்ப என்ன சுயரூபம் வந்துடுத்து. சுயரூபம் வந்து நார்மல் குழந்தை இந்த மாடுமைக்கும் உருவமா தானே இருந்தார் இல்லையா, அந்த பொண்ணு பிள்ளை ரூபம் மாதிரி இருந்தவர் வந்து அரக்க ரூபம் வந்துடுத்து. அவரை போட்டு முஷ்டியால நல்லா பின்னாடி குத்தி அடிச்சு அவரையும் கொன்று விட்டார். உயிரை கொடுக்க செய்தாங்க. இரண்டாக பிளந்து அந்த மாதிரி அவரையும் கீழ் பண்ணிட்டார். சோ நிறைய அந்த அசுரர்களோட பேர்லாம் நம்ம வந்து நோட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து லீவ்ஸ் ஃபார் மதுரா, இந்த மாதிரி நிறைய அரக்கர்களை எல்லாம் கொண்டு எல்லாம் பண்ணிட்டு இதெல்லாம் சொல்லிட்டு போனோம்னா நமக்கு 4 கிளாஸ் 5 கிளாஸ் ஆயிடும். அதனால கொஞ்சம் தான் அவ கொடுத்துருக்கான். சோ அந்த டைட்டில் பிரகாரம் 1 2 ஆட் பண்ணேன். இப்ப லீவ்ஸ் ஃபார் மதுரா, மதுராவுக்கு புறப்படல். எஸ், அங்க போயிட்டு என்ன பண்றாரு பாக்கலாமா? எஸ், அடுத்தது யார் படிச்சா மாதாஜி? பிரபுஜி, எனிபடி? அருள் செல்வம் பிரபுஜி, என்ன சத்தமே இல்ல. நீங்க தெரியாதா யாருக்கு அப்புறம் நீங்க படிச்சாலும் தெரியாதா? என்ன ஃபர்ஸ்ட் போதே சொன்னீங்கன்னா படிக்கிற மாதாஜி. நான் சொல்லி இல்ல பிரபுஜி, நீங்க ஃப்ரீயா இருக்கணும். நீங்க இடையில வந்தீங்கன்னா நீங்க படிக்காதீங்கன்றீங்க. நான் எதுவும் சொல்ல. அப்படி இருக்க கூடாது பிரபுஜி. யாருக்கு அப்புறம் நீங்க உண்டோ நீங்க படிச்சுதான் நீங்க படிங்க. சரிங்க மாதாஜி. எனக்கு ஆர்டர் தெரியாது. நடுவுல யாரும் படிக்காதீங்க. யாரு இப்போ யாரு படிச்சா? ஜெயப்பிரியா மாதாஜி படிச்சா. ஜெயப்பிரியா மாதாஜிக்கு அப்புறம் நீங்க தான் நீங்க எடுத்து விடணும். ஓகே மாதாஜி. கிருஷ்ணர் வசுதேவரின் மகனாக பிறந்து யதுவின் குடும்பத்தில் ஒருவரான அக்ரூரனை அழைத்தார். அக்ரூரன் கம்சனை பார்க்க வந்த போது விருந்தாவனத்திற்கு சென்று கிருஷ்ணரையும் பலராமனையும் கண்டுபிடித்து மதுராவின் அழகை கண்டு மல்யுத்த போட்டியில் கலந்து கொள்ள வரும்படி அவர்களை ஊக்குவிக்குமாறு கம்சன் மிகவும் பணிவாக கேட்டுக்கொண்டான். கம்சன் ஒரு நல்ல பெயரை கொடுத்து கிருஷ்ணரையும் பலராமனையும் உடனே அழைத்து வரும்படி அக்ரூரனிடம் வேண்டினான். அவர்களை கொல்வதே தனது திட்டம் என்று கம்சன் கூறினான். வாயிலுக்கு அருகில் அவர்களை கொல்ல
குவலாய வீடா என்ற மாபெரும் யானையை ஏற்பாடு செய்திருந்தார். ஆனால் அதிலிருந்து தப்பித்தால் கம்சனின் திட்டம் இந்த 2 சிறுவர்களை பிரபுஜி, ஆனால் அதிலிருந்து தப்பித்தால் அவர்கள் அடுத்ததாக மல்யுத்த வீரர்களை சந்திப்பார்கள், அவர்களால் கொல்லப்படுவார்கள். அதுதான் கம்சனின் திட்டம். இந்த 2 சிறுவர்களை கொன்ற பிறகு அவர் வருஷினி மற்றும் போஜ வம்சங்கள் ஸ்லைடு மாறிட்டு ஆமா நான் இன்னொரு கிளிக் பண்ண போனேன். நான் உங்களுக்கு ஹைலைட் மாறிட்டு பட் இது ஆகல. நான் இந்த 2 சிறுவர்களை கொன்ற பிறகு அவர் வருஷினி மற்றும் போஜ வம்சங்களின் ஆதரவாளர்களான வாசுதேவர் மற்றும் நந்தரை கொன்று விடுவார். மேலும் அவரது ராஜதந்திரத்திற்கும் அரசியலுக்கும் இடையூறாக இருந்த அவரது உண்மையான எதிரிகளான அவனது தந்தை உக்ரசேனையும் சகோதர தேவகரையும் கொன்று விடுவார். இந்த வழியில் அவர் தனது எதிரிகளை அகற்ற திட்டமிட்டார். ஜராசந்தன், அவனது மாமனார் மற்றும் திவிவிதா என்ற குரங்கு நண்பன் ஆகியோரின் உதவியுடன் உலகின் மேற்பரப்பில் உள்ள தேவதைகளை ஆதரிக்கும் அனைத்து மன்னர்களையும் கொல்ல திட்டமிட்டான். இது என்னுடைய திட்டம். இந்த வழியில் அவர் அனைத்து எதிர்ப்புகளிலிருந்தும் விடுபட்டு தடையின்றி உலகை ஆழ்வார். சம்பரா, நரகாசுரன் மற்றும் பானாசுரன் ஆகியவர்களின் நெருங்கிய நண்பர்கள் என்றும் அவர்கள் தனது எதிரிகள் அனைவரையும் அழிப்பதில் கணிசமான அளவில் உதவுவார்கள் என்று அவர் கூறினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு கிருஷ்ணர் இப்ப இதுக்கு கிருஷ்ணரையும் பலராமையும் இங்க மதுராக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. யாரு? கம்சன். ஏன்னா அழிக்கிறதுக்கு அவர் துணிஞ்சு இருக்காரு. அப்போ அரக்கர்கள் எல்லாம் அனுப்பி பார்த்தாச்சு. அரக்கர்கள் எல்லாம் இவ அப்படியே தவிடு பொடி ஆக்கிடுறா, ஈஸியா அவளை எல்லாம் கொன்னுடுறார். அப்ப என்ன பண்றார்? அவ அக்ரூரர், அவ வம்சத்துல யது வம்சத்துல இருக்கிற ஒரு பெரியவர் அக்ரூரன்னு அவரை கூப்பிட்டு கம்சனை பார்க்க வந்த அவர் கம்சனை பார்க்க வந்த போது அவர் கூப்பிட்டு அனுப்புறார். நீங்க வாங்க, எனக்கு உங்ககிட்ட பேசணும்னு. அப்ப என்ன எதுன்னு கேட்டோன்னு, நீ போயிட்டு விருந்தாவனம் போயிட்டு கிருஷ்ணனையும் பலராமையும் கூட்டின்னு வா. என்ன சொல்லணும்? இங்க மல்யுத்தம் நடக்கிறது, கொஞ்சம் மதுரா நகரத்தோட அழகெல்லாம் பாக்கிறதுக்கு கூப்பிடுறா, இங்க மல்யுத்த போட்டியில் கலந்து கொள்றதுக்கு கூப்பிடுறா அப்படின்னு. ஆனா நான் வேற பிளான் வச்சிருக்கேன். அவ இங்க வரும்போதே என்னது, வாயிலேயே அந்த இது இருக்கும், ஒரு என்னது யானை இருக்கும். அது இங்க போட்டிருக்கலையா யானை? வாயிலுக்கு அருகில் அவரை கொள்ள குவலையா பீடங்கிற ஒரு யானையை நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன். வரத்துக்குள்ள அவளை கொன்னுடும் அந்த யானை. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணிருக்கேன். அதுல இருந்து சப்போஸ் அவ தப்பிச்சுட்டானாக்கா என்ன ஆகுனாக்கா மல்யுத்த வீரர்கள் அவளை இது என்கவுண்டர் பண்ணி அவளை கொன்னுடுவா. அதுதான் கம்சனின் திட்டம். அதுதான் அவரோட திட்டம், கம்சனோட திட்டம். இந்த 2 சிறுவர்களை கொன்ற பிறகு அவர் என்ன பண்ண போறார்? விஷ்ணு மற்றும் போஜ வம்சங்களின் ஆதரவாளர் யாரு? வசுதேவர், நந்தர், இவளெல்லாம் என்ன இவளை ஏமாத்திட்டா என்ன? கிருஷ்ணரை வளர்த்தி எல்லாம் பண்ணிட்டா, எங்கிட்ட சொன்னா அந்த 8 குழந்தையெல்லாம் செத்து போயாச்சு, அந்த மாதிரி எல்லாம் ஏமாத்திட்டா. இப்ப பார்த்தா வளர்ந்து இருக்கிறான். இவாளையும் கொன்னுடணும். அப்புறம் நாட் ஓன்லி இவா, அவர் சொந்த அப்பா யாரு? உக்ரசேனன் அண்ட் சகோதர தேவகர், அவளையும் நான் கொன்று விடுவேன். இந்த மாதிரி எல்லாரையும் அழிச்சுட்டேன்னா என்ன ஆயிடும்? இந்த வழியில் அவர் தனது எதிரிகளை அகற்ற திட்டமிட்டார். ஜராசந்தன், அது யாரு? அவருடைய மாமனார். அவர் மற்றும் திவிவிதாங்கிற ஒரு குரங்கு நண்பன், அவரோட உதவியுடன் இந்த எல்லாத்தையும் நான் அப்சர்வ் பண்ணி நான் இதெல்லாம் பண்ண போறேன் அப்படின்னு. யாரெல்லாம் தேவதைகளை ஆதரிக்கிறாளோ அவளை எல்லாம் நான் இவாளை கொண்டு நான் அழிக்க சொல்லிடுவேன், கொல்லறதுக்கு திட்டமிட்டிருக்கேன். இது என்னுடைய திட்டம். இந்த வழியில் அவர் அந்த அனைத்து எதிர்ப்புகளையும் விடுபட்டு தடையின்றி உலகத்தை ஆழ்வார். எல்லா எனிமீஸையும் போக்கிட்டு நான் இந்த உலகத்தை ஆள போறேன். அவருக்கு ஹெல்ப் பண்றது யாரு? சம்பரா, நரகாசுரன் மற்றும் பானாசுரன். இவளால எனக்கு நெருங்கிய நண்பர்கள். இவாள்கிட்ட நான் அனைவரையும் அழிப்பதில் கணிசமான அளவில் உதவுவார்கள். அவளா எனக்கு ஹெல்ப் பண்ணுவா. சோ ஐ வில் பி ஃபைனலி எப்படி நான் ரூல் பண்ணுவேன்? ஒரு எதிரிகளே எனக்கு இருக்க மாட்டான். நான் அந்த மாதிரி நான் என்னோட ராஜ்யத்தை நான் ஆளுவேன் அப்படின்னு அவர்களே பிளான் பண்றேன். எஸ், அடுத்தது என்னது? இது விஷன் ஆஃப் விஷ்ணு லோகா வித் இந்த யமுனா ரிவர். அப்ப இவர் போயிருக்கார். யாரு? அக்ரூர போயிருக்கா இந்த ராமரையும் கிருஷ்ணரையும் பலராமையும் கூட்டின்னு வருது. அப்போ அந்த டைம்ல என்ன ஆகும்? எஸ், இதுவும் பெருசா இருக்கு. இதெல்லாம் நான் போட்டதா, ஏன்னா சம்வே ஸ்டோரி வரணும் இல்லையா? வெறும் அந்த மாதிரி டைட்டில் மாத்திரம் கொடுத்தோம்னா எப்படி? கொஞ்சம் இது ஸ்டோரி வரணுமே. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? மாதாஜி, பிரபுஜி.
விவேகானந்த பிரபுஜி படிச்ச யாருமே பதில் சொல்றது இல்லை, யாருக்குமே தெரியாது. அப்படி மயங்கி போயிட்டாளா கிருஷ்ண கதையில. யார் முன்னாடி படிச்சா பின்னாடி படிச்சா இல்ல தெரியாது. நம்ம ரேஷன் கடையில இப்பெல்லாம் யாரும் ரேஷன் கடை போறது இல்ல. அந்த காலத்துல ஐ ஹேவ் கான் ரேஷன் கடைக்கெல்லாம் போகும்போது யாரு நம்ம முன்னாடி இருக்கா யார் நம்ம பின்னாடி இருக்கா நல்லா கவனிச்சுக்கோம். எந்த லைன்ல நின்னாலும் இல்லையா. அதாச்சு பார்ட்டிசிபென்ட்ஸ்ல வந்து அல்பபெட்டிக் ஆர்டரா இருக்கு. அத பார்த்தாலே தெரிஞ்சலாம் யாரு முதல்ல படிச்சாங்க பின்னாடி படிச்சாங்கன்னு. நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டேன்னா ஈஸியா ஒவ்வொருத்தரும் பார்த்து யாரோ அது சஜஸ்ட் பண்ணா நான் தான் அது தப்பு பண்றேன். எனக்கு யாரு கண்ணுக்கு தெரியுதோ அவளை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஓகே எல்லாரும் கேளுங்க. சில பேர் வந்து டிராவல்ல இருப்பா, சில பேர் படிக்க முடியாது, அந்த மாதிரி சொன்னா நமக்கு தெரியாது. யாரு மாத்திக்கலாம், அடுத்தது போய்க்கலாம். சரி, விவேகானந்த பிரபுஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? படிக்கிறீங்களா மாதாஜி? அக்ரூரரை பகவான் கிருஷ்ணர் நந்த மகாராஜர் அன்புடன் வரவேற்று இரவு ஓய்வெடுக்கும் இடத்தை வழங்கினார். தனுர் யக்ஞம் என்று அழைக்கப்படும் விழாவில் பங்கேற்க கிருஷ்ணர் மீண்டும் மதுராவுக்கு அழைத்து செல்வதே பிருந்தாவனத்திற்கு வந்தேன் நோக்கத்தை அவர் விளக்கினார். அவர்களுடன் நந்த மகாராஜருக்கு தகவல் தெரிவித்தார். அவர்கள் உடனடியாக மாடு மேய்ப்பவர்களை வரவைத்து பசுக்களையும் காளைகளையும் பால் மற்றும் அனைத்து வகை பால் பொருட்களையும் மன்னருக்கு வழங்க ஏற்பாடு செய்தார். பகவான் அக்ரூரர் மற்றும் பலராமர் ஆகியோருடன் யமுனை ஆற்றங்கரையை நோக்கி அதிவேகமாக தேரில் பயணம் செய்தார். யமுனையில் குளித்து எவரும் தனது பாவ செயல்களில் வினைகளை குறைக்கவே கிருஷ்ணரும் பலராமனும் நதியில் குளித்துவிட்டு பெரிய மரங்களின் நிழல்களில் நின்று தேரில் மீண்டும் அமர்ந்தனர். அக்ரூரர் அவர்களின் அனுமதி பெற்று யமுனையில் நீராட சென்றார். வேத சம்பிரதாயத்தின்படி ஒரு நதியில் குளித்த பிறகு குறைந்தது காயத்ரி மந்திரம் முணுமுணுக்க வேண்டும். அவர்கள் நதியில் நின்று கொண்டிருந்த போது அக்ரூரர் திடீரென்று தண்ணீரில் பலராமரையும் கிருஷ்ணரையும் பார்த்தார். அவர்கள் தேரிலும் வெளியே வந்து அவர்களுக்கு அவர்களை தண்ணீரில் பாராது கிருஷ்ணரையும் கேட்கறதே இல்ல. நான் பிரபுஜி நான் பேசிட்டே இருக்கேன், உங்களுக்கு கேட்க மாட்டேங்குது. ஒரு லைன் மிஸ் பண்ணிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா, நீங்க அன்மியூட் பண்ணுங்க. அவர்கள் தேரில் அமர்ந்திருப்பார்கள் என்ற நம்பிக்கையினால் அங்கு அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டார். என்ன நதிக்குள்ள எப்படி வந்துட்டார்? அவதான் தேர்ல உட்கார்ந்து இருக்காளே, இங்க எங்க வந்துட்டாருங்க குழம்பி அவர் இருக்கலா படிக்கிறளா? ஹரே கிருஷ்ணா, மியூட் பண்ணிட்டேன். மிஸ் பண்ணிட்டேன். நான் அதான் சொல்லிட்டே இருந்தேன். அவர் அவர்களை தண்ணீரில் தவறாக பார்த்துட்டாரோ அப்படின்னு நினைச்சிட்டு தவறாக பார்த்தாரா என்று அவர் யோசிக்க ஆரம்பித்தார். அப்படிங்கோ. அதனால் மீண்டும் ஆற்றுக்கு சென்று இந்த முறை அவர்கள் அங்கு பலராமையும் கிருஷ்ணரையும் மட்டுமல்லாமல் பல தேவர்கள் அனைத்து சித்தர்களையும் அப்படி இல்ல இது ஆக்சுவல் குழம்பி அவர் உடனே நீரிலிருந்து வெளியே வந்து அவர்கள் முன்பு போலவே தேரில் அமர்ந்திருப்பதை கண்டார். அவர்களை தண்ணீரில் தவறாக பார்த்தாரா என்று அவர் யோசித்த ஆரம்பித்தார். அதனால் மீண்டும் ஆற்றுக்கு சென்றார். இந்த முறை அவர் அங்கு பலராமரையும் கிருஷ்ணரையும் மட்டுமல்ல, இப்ப படிக்கும் பல தேவர்களையும் அனைத்து சித்தர்கள் சாரணர்கள் மற்றும் கந்தர்வர்களை கண்டார். அவர் மீண்டும் அவர்கள் அனைவரும் இறைவனை வணங்கி கொண்டிருந்தனர். அக்ரூவர் பலராமர் சேஷ நாகமாகவும் கிருஷ்ணர் மகா விஷ்ணுவாகவும் மாறுவதை கண்டார். 4 கரங்கள் கொண்ட பரம புருஷ பகவானை கண்டவுடன் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடனும் மிகுந்த பக்தியுடனும் பரவசத்துடனும் மேலும் அவர்கள் உடல் முழுவதும் ஆழ்நிலை நடுக்கம் ஏற்பட்டது. இறைவனுக்கு முன்பு தலை குனிந்து கூப்பிய கரங்களுடன் தழுதழுத்த குரலில் இறைவனை வணங்க தொடங்கினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பெருசா இருக்கு இல்லையா? நான் இது நிறைய இருந்தது. ஷார்ட் பண்ணி இவ்வளவு போட்டேன், ஏன்னா கொஞ்சமா தெரியணுமே அப்படின்னு.
ஓகே, அப்ப என்னது இவ போயிட்டு இருக்கா, இவரை எல்லாம் பேக் பண்ணி எல்லாம் பொருட்கள் எல்லாம் என்னது நந்த கோபுரவாளை எல்லாம் கூப்பிட்டு எல்லாம் பாலோட எல்லா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு, ஏன்னா வெறும் கையோட போக கூடாது இல்லையா, கிருஷ்ணர் இது ராஜா பார்க்க போறானே, கம்சன் ராஜா தானே, அப்ப வெறும் கையோட போக கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. போற வழியில யமுனா கரை வந்தது, யமுனா நதி வந்த உடனே கிருஷ்ணனும் பலராம இறங்கி குளிக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப ஆத்தங்கரையில போயிட்டு குளிக்கிறதுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்து திரும்பி தேர்ல வந்து உட்கார்ந்துட்டார். அப்புறம் இவர் சொல்றார், அக்ரூர் சொல்ற, இப்ப நானும் போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுறேன், ஏன்னா இந்த மாதிரி நல்ல நதி எல்லாம் வந்தா நம்ம போயிட்டு குளிச்சுட்டோம். ஆனா குளிச்சப்புறம் என்னது, there is a ritual. குளிச்சப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் இது காயத்ரி மந்திரம் சொல்லணும், பாதி முங்கி பாதி உடம்பு வெளியில இருக்கும்போது காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு தான் வெளியில வரணும். சோ அது அப்படி பண்ணும்போது அவர் என்ன பார்த்தார், கிருஷ்ணரையும் பலராமரையும் அந்த தண்ணிக்குள்ள பார்த்துட்டாராம். அது எப்படி இங்க இருக்கா, அப்பதான் தேர்ல உட்கார்ந்து இருக்காளே, நான் என்ன தப்பு இப்படி என்ன இப்படி இங்க பாக்குறேன்னு சொல்லிட்டு திரும்பி வெளியில வந்து பாக்குற, தேர்ல உட்கார்ந்து இருக்கா. அப்ப நான் தண்ணியில பார்த்தது தப்பா பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு திரும்பி ஆத்துல போய் பார்க்கும்போது என்ன பாக்குற, அவர் வந்து அப்ப கிருஷ்ணரும் பலராம ரூபத்துல இல்லையா, ஆதிசேஷனாகவும் இவர் வந்து மகாவிஷ்ணுவாகவும் இருக்கிற போலியும் அண்ட் எல்லா தேவர்கள் எல்லாம் இறைவனை வணங்கி கொண்டிருந்தனர். யாரெல்லாம், சித்தர்கள், சாரணர்கள், கந்தர்வர்கள் எல்லாம் அவளுக்கு வந்து வணங்கிட்டு இருக்கா. இதெல்லாம் பாக்குறாரு அவர். 4 கரங்களை கொண்ட பரமபுருஷ பகவானை கண்டவுடன் இவருக்கு ரொம்ப மிகுந்த, யாருக்கு, அக்ரூரருக்கு ரொம்ப மகிழ்ச்சி இது மகிழ்ச்சியினாலும் மிகுந்த பக்தியினாலும் பரவசம் அடைந்தார். மேலும் அவரது உடல் முழுவதும் ஆழ்நிலை நடுக்கம் ஏற்பட்டது. இறைவனுக்கு முன்பாக தலை குனிந்து கூப்பிய கரங்களுடன் தழும்பும் குரலுடன் இறைவனை வணங்க தொடங்கினார். யாரு, அக்ரூர் இதெல்லாம் பண்ணார். அப்ப அக்ரூருக்கு இல்லாட்டாலே தெரியும் இவர் வந்து கிருஷ்ணா வந்து பகவான் தான் இவருக்கு தெரியும். சந்தேகம் இருக்கலை. நலும் வந்து ராஜா சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு ஆச்சு. இது வந்து அப்புறம் நம்ம அடுத்த இதுலதான் பார்க்க போறோம். இப்ப மதுரால போயிட்டு என்னெல்லாம் பண்றான்னு சொல்லிட்டு நம்ம நெக்ஸ்ட் இதுல பார்க்கலாம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி மியூட்லயே ஹரே கிருஷ்ணா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. எஸ், இது நான் வந்து 2 பாட்டா பிரிச்சுக்கேன், ஏன்னா ரொம்ப நேரம், ஏன்னா இது முடிக்கணும்னாக்கா 9 மணி மேலே ஆயிருக்கும். 9 மணிலாம் இல்ல. ஓ, பத்ரிநாத் பிரபுஜிக்கு நான் சான்ஸ் கொடுக்கல. ஹரே கிருஷ்ணா பண்ணிருக்கோம். ஓகே, இப்ப என்ன பண்ணலாம், ஒரு பஜன், குயிக் பஜன் பண்ணிடலாமா, அந்த தசாவதாரத்தோட பண்ணலாம். சாரி, ஐ வில் ஹேவ் டு க்ளோஸ் திஸ்